திருமணமே ஒரு காலமும் பொய் என்றும் சொன்னேன். எங்கள் கண்ணன் நன்றி வேறு இல்லேன். எங்கள் கண்ணன் நன்றி வேறு இல்லேன். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு பொழித்தது பாரம். தாழை மடல் நீட்டு நோக்கும் முல்லை பார்க்கும் என்ன சௌக்கியமோ என்று கேட்கும். தாழை மடல் நீட்டு நோக்கும் முல்லை பார்க்கும் என்ன சௌக்கியமோ என்று கேட்கும். அடமொழி பேசிட இதுவோ பொழுதெனவே அதொரு மாதவன் முத்த மூடியினில் சேர்வோம். அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம். அங்கே மெத்த மெத்த பேசி நேர்வோம். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு பொழித்தது பாரும். கானத்திலே மோன குயிலோசை திணையான தரம் ஆன குழலிசை கேளும். போன ஆவி எல்லாம் கூட மீளும். போன ஆவி எல்லாம் கூட மீளும். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு பொழித்தது பாரும். கண்ணன் வருகின்ற நேரம் கரையோரம் தென்றல் கண்டு பொழித்தது பாரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன பிக்சர் பாட்டு மாதிரி இருந்தது. நான் கேட்டிருக்கேன் இந்த பாட்டு. இல்ல இப்ப பிக்சர் பாட்டு தமிழ் கீதால உள்ள பாட்டு. பட் என்ன பாட்டு இது? நான் கேட்டிருக்கேன். தமிழ் கீதால சொல்லி தந்தாலே மாதாஜி. பஜன் பஜன் தான், இதுவும் ஒரு பஜன் தான், தமிழ் கீதால உள்ளது. நான் மூவி சாங் விட்டுருக்கேன். maybe related to God. ஹரே கிருஷ்ணா. வேர்டிங் தான் தெரியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் போயிட்டு கொஞ்சம் தானே இருக்கு, நிறைய இல்லை. விட்டுடலாம். ஷேர் ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனு மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. செல்வி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். லெவல் 2 இது பக்தி சாஸ்திரோட ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்பு. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம சீரியஸா படிச்சோம். ஆல்மோஸ்ட் 6 சாப்டர் முடிச்சிட்டோம்னா 1.3 தேர்ட் பார்ட்ல ஒரு பாட்டு முடிச்சிட்டோம்னு அர்த்தம். என்னது 2 பார்ட் சீக்கிரம் ஆயிடும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுக்கு அப்புறம் லெவல் 3 இதை விட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். லெவல் 3 இஸ் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ், நாட் பகவத்கீதா. இட் வில் பி NOD, NOI and ஈஷோபனிஷத். அது இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஷார்ட்டா தான் இருக்கும். And then you will be eligible to go to level 4 or level 5. Level 5 will be your Bhakti Shastri. Okay, Hare Krishna. Hoping that எல்லாரும் வந்து இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணி நம்ம எல்லாருமே முன்னாடி போகணும் அப்படின்னு. கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம அதெல்லாம் எங்கேயும் படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்லேருந்து படிக்கிறோம். வித்தவுட் எனி சார்ஜஸ். இவன் 18 days கோர்ஸ்லேருந்து நம்ம படிக்கிறோம். தட் இஸ் நோ சார்ஜ் அட் ஆல். வி ஜஸ்ட் ரிக்வெஸ்ட் டைம். டிவோட்டிஸோட டைம் தான் வேணும் படிக்கிறதுக்கு. இன்ட்ரெஸ்ட் அண்ட் டைம் இருந்ததுனாக்க நம்ம படிப்படியா கொண்டு வரணும். இப்ப நான் வந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திர சொல்றேன். எல்லாருமே மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ், பிரணத்தி எடுத்துட்டு நம்ம உங்களோட லாஸ்ட் சாப்டர் போயிடலாம். லாஸ்ட் வேர்சஸ். எஸ், யாரு? செல்வி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, அனு மாதாஜி. இப்படி லைன்ல தெரியாது. நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? செல்வி மாதாஜி இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி இருங்க. பிரணத்தி படிக்க சொல்றீங்க. இருக்கேடா செல்வி மாதாஜி? இருக்கேடா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்சான திமிராந்திரஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சசீர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாஸ்வ பதாந்திகம்
वन्दे अहं श्रीगुरोः पादकमलं ஸ்ரீ குரு வைஷ்ணவ श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं सागरजातं सहस्कन रघुनाथ विदं கம்சஜீவம் कंसजीवं न साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सह कन ललिता श्रीविशाखन्विदांस्तु ஜெயஸ்ரீ மாதா ஜெயஸ்ரீ மாதா நீங்க 4 படிக்கும் பிராமண हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः கோவிந்தாய நமோ நமः இருக்காங்க அப்ப ஒரு அனுமதி படிங்க if you are comfortable read नमो नमः नमो महावदन्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामानि गुरु गौर नामः गुरुवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद्भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशाय शून्यवादी निर्विशेष शून्यवादी पश्चात्य देश तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे பிராந்தி முடிச்சிட்டோம். நம்மளோட 6வது சாப்டர்ல என்ன பேரு தியான யோகா. The title of the lesson is தியானம். எல்லாமே நம்ம முதல்ல இருந்தே இதான் முடிக்கணும். பட் இது டோட்டலி தியானத்தை பற்றி நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு. இது வந்து யாருடைய பட்பட் அவருடைய தெய்வீக கிருபை அபேச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்பான் கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சமூகம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் அவரோட பிரீச்சிங் whatever he felt, though the content will be the same, but அவருடைய என்னது what he thought about it, அப்ப அவர் பட்பட்டதுல அந்த பேஸ்ல தான் நம்ம எல்லாம் படிச்சிட்டு. இப்ப நம்ம வந்து இந்த லெவல் போயிட்டோம், 5th வந்துட்டோம். இன்னும் ஸ்குட்டி தான். ஹரே கிருஷ்ணா. அப்பா சத்தத்தை டைம் முடிச்சிச்சு. இங்க 37ல இருந்து 45 டெஸ்டினேஷன் இஸ் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு போயிட்டோம். கிருஷ்ணரின் கருத்து சொல்றான், அர்ஜுனா சொல்றான் வந்து அர்ஜுனா said, ஓ மதுசூதனா, அந்த அர்ஜுன் கூறினான், மதுசூதனா மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் ரொம்ப அது வந்து டர்புலண்டா இருக்கு. இட் இஸ் நாட் ஸ்டெடி. ஒரு நேரம் சும்மா இரு அப்படின்னா வர மாட்டேங்கிறது, இங்க குதிச்சு அங்க குதிச்சு ஒரே டிஸ்ட்ராக்ட் பண்றது. அப்போ அது வந்து அப்படி இருக்கு என்னோட மைண்டு. அப்ப நான் என்ன பண்ணட்டும்? அதனால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு சாத்தியம் ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததும் தோன்றும். அது வந்து இட் இஸ் நாட் பிராக்டிகலி பாசிபிள். நீங்க சொல்றது இவ்வளவுலாம் யமா நியமா பிரத்யாரா பிராணாயாமம் எல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் வந்து பிராக்டிகலி இட் லுக்ஸ் இட் சீம்ஸ் as if it is not possible that I can do it அப்படின்னு சொல்லிட்டு இதான் சொல்றேன். அது பகவான் என்ன சொல்றேன், ராமா
இப்ப என்ன சொல்றான் கிருஷ்ணா, என்ன சொல்றான், என்ன திரும்பி மனசை பத்தி என்ன சொல்றான், கிருஷ்ணா மனம் அமைதியற்றும் குழப்பம் நிறைந்ததும் ஒரே கலங்கிண்டே இருக்கும், ஆடிண்டே இருக்கும், கலங்கிண்டே இருக்கும், ஒரு இடத்துல ஸ்திரமா நிற்கிறது இல்ல, அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே, வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. ஒரு புயல் காற்று வருது, அதை நிறுத்தினாமனா நான் ஏதோ யுக்தி பண்ணி நான் பண்ணலாம், அதை கூட நான் நிறுத்திடுவேன். ஆனா என் மனசுங்கிறது நிறுத்துறது, ஒரு இடத்துல நில்லு அப்படின்னா நிற்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு யார் சொல்றா, அர்ஜுனன். அர்ஜுனன் நம்ம தான், நமக்கு எதுவும் கான்சன்ட்ரேஷன் இல்ல. சோ we can always approve with அர்ஜுனா. அர்ஜுனா என்ன சொன்னாலும் ஆமா அத கரெக்ட் இல்லையா, அவன் என்ன சொல்றான் கரெக்ட் இல்லையா, நமக்கு அப்படிதான் இருக்கு தோணும். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து அப்படிதான் தோணும், அவன் சொல்றதெல்லாம் கரெக்ட் தோணும். ஆனா ஆஸ் அ குட் டீச்சர் கிருஷ்ணா இஸ் டீச்சிங் த அதர் வே. டோன்ட் see from one perspective, வேற ஒரு ஆங்கிள் இருந்து பாரு, then you will understand it. அப்ப இதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, ஓ இப்படியா உனக்கு அப்படி இருக்கா, அப்ப பகவான் அதுக்கு ஆன்சர் சொல்றாரு, எஸ். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. மனசு அதோட நேச்சர் அப்பதான் அடங்காது. அப்ப அது கஷ்டப்பட, அது நிறுத்துறது, ஒரு இடத்துல நிலையா நிறுத்துறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் கரெக்டா ப்ராப்பர் பிராக்டிஸ்னாலும் அண்ட் பற்றின்மையாலும் டிட்டாச்டு மூட், எதுல டிட்டாச்சா இருக்கணும், அதர் பகவான் இடத்தில் அட்டாச்ட். ஆனா எனிதிங் அதர் தென் பகவான், எனிதிங் அதர் தென் ஸ்கிரிப்சர்ஸ், அதுல தட் இஸ் பௌதிகம். எனிதிங் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ், மெட்டீரியலிஸ்டிக் பர்சன்ஸ், எனிதிங் மெட்டீரியல், அதுல பற்றின்மை என்னது, ரொம்ப அதுல ஜாஸ்தி ஆசை பாசம் எல்லாம் வச்சுக்காம அந்த மாதிரி இருந்தா சக்சஸ்ஃபுல் ஆகலாம், அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றார், கட்டுப்படாத, சப்போஸ் இன்கேஸ் போனாலும் கட்டுப்படுத்த முடியலன்னு என்ன போனோட வாட் இஸ் யுவர் கதி அப்படின்னு அதுவும் சொல்றேன். கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். அப்போ உனக்கு நீ யார் அது புரிஞ்சுக்கு வராது. எகைன் எப்படி நான் எங்க ரிலேட்டிவ்ஸ் கொண்டு விடுவேனே, அதை பண்ணிடுவேனே, பெரிய மகாபாவம் வருவேன், அதையே தான் நீ ஆரம்பிப்பேன். பட் நவ் ஐம் டீச்சிங் யூ வாட் இஸ் ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்து உனக்கு சொல்லி கொடுப்பேன், ஆத்மானா என்னது, பாடினா என்னதுன்னு. ஸோ யூ பெட்டர் லேர்ன் தட். அப்போ அந்த மாதிரி மனசை கட்டுப்படுத்தினாதான் உனக்கு ஆக்சுவலி தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன் வரும். இல்லைன்னா என்னாகும், அதை இது கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். அவன் கண்டிப்பா அவன் புரிஞ்சுக்கும் இது என்ன, வேற லீடிங் டு வந்து. இதுவே என் அபிப்பிராயம். பகவானே சொல்றாரு, அப்ப நீ மனசை கட்டுப்படுத்தினா உனக்கு கரெக்டா அந்த பாதையில போய் நீ வெற்றி அடைய முடியும். இதான் நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், செக்ஷன் 5ல 37 and 45 இவ்வளவு எல்லாம் யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, அப்புறம் சமாதி, இதெல்லாம் பண்ணிட்டும் he is not getting going to அவரோட டெஸ்டினேஷன்ல. நம்ம எல்லாருமே அதானே ஆசைப்படுறோம். நம்ம தமிழர் ஸ்டேட்ல தான் இப்பவே நமக்கு ஆசை, எந்த மோட்சம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கும் சிலப்போ கிடைக்கல. ஏன்னா இது எப்படின்னா பாசிங் மார்க்கா 100 out of 100, சும்மா ஜோக் சொல்றேன், அது எங்கேயோ எழுதிருக்காரு கிருஷ்ணா கேட்டுடாங்க. I'm just saying it is not so very easy to get the liberation. Very difficult. ஏன்னா நம்ம இப்ப வந்துட்டோம், இதை தெரியாம நிறைய பாவங்கள் பண்றோம், தெரியாம பண்ற பாவம் நிறைய இருக்கும். அதெல்லாமே நம்ம ஸ்கிரிப்சர்ல தானே கொடுத்துருக்கேன். there is no பாவம் மன்னிப்பெல்லாம் கிடையாது. சண்டே போயிட்டு நீ மாஸ்ல போயிட்டு உட்காரு, நீ அந்த பாக்ஸ் கன்ஃபெஷன் பாக்ஸ் சொல்லிட்டேன்னா பாவம் எல்லாம் முடிஞ்சு விட்டது, திரும்பி வீட்டுக்கு திரும்பி புதுசா பாவம் பண்ண, திரும்பி அடுத்த சண்டே கன்ஃபெஷன், பாவம் எல்லாம் முடியாது, அது கிடையாது. நம்ம இதுல நீ பாவம் பண்ணா அனுபவிப்பேன், புண்ணியம் பண்ணாலும் அனுபவிப்பேன். போத் யூ ஹேவ் டு டேக் த ஆக்ஷன். 2 ஆக்ஷன் உனக்கு கிடைக்கும். அது 2மே வேண்டாம்னாக்கா நம்ம அக்கர்மா 3rd சாப்டர் நினைவு வரணும். பகவானை நினைத்து பண்ணும்போது பாவமும் வராது, புண்ணியமும் வராது, அதுதான் உனக்கு. சோ இந்த மாதிரி நிறைய பண்றான், நல்லா ஜப்பா பண்றான், எல்லாம் வருஷா கணக்குல எல்லாம் இருந்தாலும் அவங்க மறுபிறவி கொடுத்து then you will feel frustrated, right? சே இவ்வளவு நான் வேஸ்ட் பண்ண டைம், திரும்பி நான் பிறக்கிறேன்னு அப்படின்னு தோணும். பட் அவங்க என்ன எப்படி ஆகும், அவனோட வாட் இஸ் அவனுடைய இலக்கு என்னது, தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, where he goes. தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிகள் பரலோக இன்பத்தை தொடர்ந்து பிரபுத்துவ பிறப்பை பெறுகிறார்கள். கல்வெட்ட ரீட் இங்கிலீஷ். அன்சக்சஸ்ஃபுல் டிரான்சென்டென்டலிஸ்ட், யார் இந்த மாதிரி யோகிகள் இருக்காளோ, ரொம்ப நல்லா பண்றாங்க, இருந்தாலும் அதனால நான் குழந்தைகள் சொல்லி விட்டதுனால மார்க் வச்சுதான் சொல்லி விட்டேன். 100 out of 100, there's no grace mark, nothing. 99.999 வந்துட்டு அப்படின்னாலும் அந்த 0.0001 பண்றதுக்கு யூ ஹேவ் டு டேக் அ பர்த். கண்டிப்பா திரும்பி ஒரு பர்த் எடுத்தேதான். அப்படி அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கிரேஸ் மார்க் எல்லாம் போட்டு பாசிங் மார்க் எல்லாம் போட்டு அனுப்பிட மாட்டார் பகவான். திரும்பி அதனாலதான் நிறைய ஆச்சரியமார்களையும் வர, அவளாம் சின்ன வயசுல இருந்தே ஆச்சரியராகி அந்த மாதிரி ஒரு லைஃப் சிலபஸி லைஃப் லீட் பண்ணி பண்றாங்கன்னா என்னது அவளுக்கு அவ்வளவுதான் கம்மி. அதுக்கப்புறம் யூ கேன் ஈஸிலி மேக் அவுட், பிகாஸ் ரைட் ஃப்ரம் தி பிகினிங் தேர் ஆல் இன் தட் பாத். ரொம்ப ஒரு நல்ல பாத் இருக்கும்போது என்னது கண்டிப்பா இதுதான் அவளுடைய கடைசி இதா இருக்கும்.
ஹியூமன் ஃபார்ம்ல இருப்ப, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவா, தர்மத்தை நிலை காட்டு, இதெல்லாம் பிரபுபாதவே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். வேற ஏதோ ஒரு தலைவர் ப்ரொமோட்டிவ். அப்ப அவர் ரைட் ஃப்ரம் பிகினிங் ஹி டிட் ஆல் திஸ். அப்ப ஈவன் டில் தி எண்ட் ஹி வாஸ் டூயிங். அப்ப என்னது, அவளுக்கு மதிப்பிடவே இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அப்ப அவர் ஏன் வந்த ஹியூமன் ஃபார்ம்ல அந்த ஒரு 0.001% எல்லோருக்கும் இருந்திருக்கும். அதனால வந்து மற்றவர்களையும் எல்லாம் காப்பாத்தி நிறைய பேருக்கெல்லாம் சொல்லி கொடுத்து then he has reached a destination. ஈஸியா நமக்கு வந்து இதெல்லாம் படிக்கும்போது ஒரு யூகம் வந்துடும், அவ்வளவுதான். இல்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா யாரும் போய் பார்க்கல, நம்மளும் எங்க போறோம் தெரியாது. இட்ஸ் ஆல் ஆன் ஃபெய்த் அண்ட் இதுதான் அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்து ஸ்கிரிப்சரை we believe in God also. அதனால நம்ம வந்து இதை வந்து ட்ரூத்தா எடுத்துக்கலாம். So unsuccessful transcendentalists obtain either heavenly enjoyment, ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க, மோட்சம் கிடைக்கல, ஆனாலும் மேல் உலகத்துல ஒரு பிரம்மா ஆயிட்டான் இல்ல தேவர்கள் ஆயிட்டான், அந்த சான்ஸ் இருக்கும். So heavenly enjoyment பண்ணுவாங்க, followed by an aristocratic birth if they are slightly advanced, or birth in a family of wise transcendentalists that bring them immediate further training if they are more advanced. அப்படின்னா என்னது, ஒரு மாதிரி நல்ல நிலை பெற்றெல்லாம் பண்ணியாச்சு, ஆனா மோட்சம் கிடைக்கல. அப்ப என்னது, மேல் உலகத்துல பெரிய பெரிய பதவி எடுத்துன்னு அந்த இடத்துலயும் போவான். ஏன்னா பிரம்மா இஸ் ஆல்சோ ஒரு நார்மல் பர்சன் தான். அவன் நல்ல ஒரு காரியம் பண்ணனால பிரம்மா ஆயிட்டான். அந்த லோகத்துல வந்து அந்த கணக்கு அந்த மாதிரி இருக்கும். 100 வருஷம்னா நமக்கு இங்க எர்த்ல வந்து கால்குலேஷன் நிறைய இருக்கும். ஆனா அங்க வந்து he will live only for 100 years. அதுக்கப்புறம் he will also die, another பிரம்மா will come. அப்படி அந்த மாதிரி இல்ல, அவர் இந்திரா வேற தேவர்கள் அந்த மாதிரி ஆகும். இல்ல அப்படி இல்லைன்னா ஹியூமன் பர்த் எடுத்துட்டாங்கக்கா நல்ல அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில பிறப்பாங்க. அரிஸ்டோக்ராட்டிக்னா வந்து செல்வந்தர் வீட்டுல. இப்ப என்ன செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னா நாட் நெசசரி. அகெயின் செல்வந்தர் வீட்டுல ஏன் சொல்றாங்கக்கா, இப்ப நம்ம நார்மல் வீட்டுல பிறந்தோம்னாக்கா எப்ப பார்த்தாலும் ஜப்பா இதே எப்படி படிப்ப, நீ படிக்க வேண்டாமா, எந்த நேரமும் ஜப்பா பண்ணிட்டு அது ஹரே கிருஷ்ணா பண்ணியிருந்தா போற. சின்ன குழந்தையில பண்றது ஓகே, நன்னாதான் இருக்கும். ஸ்கூல் போகும்போது ஸ்கூல் போகணும், ஏன்னா படிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து நிறைய படிப்பு நம்ம படிச்சு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். நம்மள அந்த இதுல தானே இருக்கும். மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கும்போது we expect that also only. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு முடியாது. whereas if a person is born in an aristocratic family, ரொம்ப பணம் இருக்கு, செழிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆன்மீகத்திலையும் நல்லா இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைகிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவா? ஒண்ணும் இல்லை, நீ சம்பாதிச்சாதான் என் குடும்பம் நடக்கணும், ரொம்ப கடன் எடுத்திருக்கோம், நீ எல்லாம் எப்ப சம்பாதிப்ப, அந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டான். ஆல்ரெடி சொத்து நிறைய இருக்கும், அவன் சம்பாதிக்கணும், 10 ஜெனரேஷன் உட்காந்து சாப்பிடணும். இந்த மாதிரி பெரிய இதுல ஆன்மீகமும் இருக்கும். வெறும் பணம் மாத்திரம் இருக்காது. ஆனாலும் அந்த குழந்தைகளுக்கு இப்ப நிறைய நியூஸா பாக்குறோமே, அந்த மாதிரி செல்வந்தர் வீட்டிலும் கீழ் விழத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா எனக்கு தான் பணம் இருக்கு, ஏன்னா ஐம் நாட் பாதர்ட் அபவுட் எனிபடி. அந்த மாதிரி மைண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மோஸ்ட்லி இந்த மாதிரி exalted devotees when they are born there, it doesn't happen. So என்னது, they will be born in aristocratic birth, அவங்களுக்கு நல்ல ஃபேமிலியில பிறப்பார்கள், or in a family or birth in a family of wise transcendentalists, நல்ல ஆன்மீகத்துல முன்னேறிந்து அது மாதிரி இருப்பார். and immediately further training, அப்புறம் அந்த ஜென்மத்துல நிறைய ட்ரைனிங் பண்ணி then they get liberated finally. அது என்னது, இந்த பரலோக இன்பத்தை தொடர்ந்து பிரபுத்துவ, எனக்கு புரியல, பிரபுத்துவ பிறப்பை பெறுகிறார்கள். அவர்கள் சற்று முன்னேறி இருந்தால் அல்லது புத்திசாலித்தனமான ஆழ்நிலைவாதிகளின் குடும்பத்தில் பிறக்கிறார்கள். அது அவர்களுக்கு உடனடியாக கூடுதல் பயிற்சியை கொண்டு வருகிறது. அவர்கள் மேம்பட்டவர்களாக இருந்தால் சரியில்லை. சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இஸ் நாட் ஓகே. We'll proceed further. What happens to the unsuccessful transcendentalist? Although he begins the process of self-realization with fear, he later desists due to worldly mindedness and thus does not attain perfection in mysticism. There is 637, 38, 39. அது போட்டு ஓகே 37 படிக்கலாம். இது போட்டு பார்த்துக்கலாம். யார் படிக்கிறார்? செல்வி மாதாஜி கேளா, ஃப்ரீயா இருக்கலாம். படிக்கிற மாதாஜி. அயத்தி ஸ்ரத்தயோபேதா பேதோ சாரி அர்ஜுன் உவாச்ச அயத்தி ஸ்ரத்தயோபேதோ யோகாச்சலிதமானசः அப்ராப்ய யோக சம்சித்தங் காம் கதிங் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுனன் வினவினான். அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் சொல்கிறார், என்ன சொல்றார்? கிருஷ்ணா தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களில் அதனை நிறுத்தி விடுபவன். சிலப்போ அந்த மாதிரி இருக்காங்க, ஃபுல்லா டோட்டலி குழந்தையில இருந்தே பக்தி பண்ணி இறக்குறது வரைக்கும் பக்தி பண்றாங்களா? இல்லை. சில பேர் நல்ல ஆன்மீகத்துல இருப்பான், நல்ல இது இருக்கும். ஏன்னா குழந்தையா இருக்கும்போது நம்ம தான் மோல்டு பண்ணணும், அம்மா அப்பா சொல்றா கேட்டு எல்லாம் பண்ணணும். அவர் தனக்கு சொந்த புத்தி எல்லாம் வந்தோன்னா ஆமா அவனுக்கு வேற வேலை இல்லைன்னு போயிட்டு இருப்பான். நார்மல் எல்லாம் இப்படிதான் நடக்கும். உனக்கு ரிட்டையர் ஆயிடுச்சு, நீ உனக்கு வயசாயிடுச்சு, நீ உட்காந்து பண்ணிட்டு, எனக்கு காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, படிப்பு இருக்கு, அப்படி போயிட்டு இருப்பான். சோ அந்த மாதிரி பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொள்றோம். அதுக்கப்புறம் பிறகு உலக எண்ணங்களில் அதனை நிறுத்தி விடிப்பவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை.
அத்தகு வெற்றி அடையாத ஆண்மகனின் கதி என்ன? ஆன்மீக சாரி ஆண்மகனா எல்லாம் பெண்கள்லாம் வந்துருவாங்க. என்ன ஆண்மகன் பெண்கள் இல்லையா அப்படின்னு மறைச்சது பெண்ணை மறைச்சு. ஆன்மீகியின் கதி என்ன? அந்த மாதிரி ஒரு யோகியோட கதி என்ன? அந்த மாதிரி ஆரம்பத்துல ஆரம்பிக்கிறான் கரெக்டா. பட் ஹி டசன்ட் அட் தி எண்ட் ஆஃப் ஹிஸ் லைஃப் ஹி பிகம் டிஃபரண்ட். அவனோட கதி என்னன்னு கேட்கிறார் அர்ஜுனா. படிங்க மாதாஜி நெக்ஸ்ட். அர்ஜுனா தான் சொல்றார், கண்டினியூ பண்றேன். கச்சின்னோ பய விப்ரஷ்டச்சின்னாப்ரம் இவ நஷ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாகோ விமூடோ பிரம்மணபதி. அவ என்ன சொல்ற, பரம்பரிய பொய்களை உடைய கிருஷ்ணரை நான் கண்டினியூ பண்றேன். இசாஸ்கி ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தக மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றி அடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா? என்ன வந்து ஆன்மீகத்துல ஆரம்பிக்கிறான், ஆனா ஃபுல் எண்டு வரைக்கும் போறது இல்லை. சிதறி விட்டுட்டோம், அதே வழிக்கு விழுந்தாச்சாமா. அப்புறம் என்ன சிதறிய மேகம் போன்று, சிதறிய மேகம்னா தெரியும் இல்லையா, கிளவுட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுது, மழை பெய்யறது, இல்ல காற்றுல சிதறிடுறது, தென் தெர் இஸ் நோ கிளவுட் ஃபார்மேஷன் ஆகாது, அந்த மாதிரி ஆகிறது இல்லையா? தென் நோ பர்பஸ், அந்த மாதிரி கிளவுட் ஃபார்மேஷன் ஆயிட்டு யூஸ் இல்லையே, அந்த மாதிரி அவன் ஆகிறானே அப்படின்னு. ஸோ இதுல என்ன போட்டு வாட் ஹேப்பன், இதுக்கு முன்னாடி என்ன போட்டுப்போம், தோல்வியற்ற ஆழ்நிலைவாதின்னு என்ன. ஓகே, இங்க என்ன போட்டுக்காது படிச்சிடலாம். தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிக்கு என்ன நடக்கும்? அவர் நம்பிக்கையுடன் சுய உணர்தல் செயல்முறையை தொடங்கினார். அதன் பின்னர் அவர் உலக மனப்பான்மையின் காரணமாக விலகுகிறார். இதனால் ஆன்மீகத்தில் முழுமை பெறுவதில்லை. கண்டினியூஸா அவன் பண்ணாதிக்கிட்டு. இப்ப நம்ம இதுலயே நிறைய பேர் இருக்காங்க. அதான் அந்த ஸ்லோகாவே இருக்கே, மனுஷியானம் சஹசிரேஷம். சஹசிரம்னா 1000, மனுஷியானம்னா இந்த மனிதர்கள் 1000 பேர் இருக்கலாம். என்ன பண்றா, எல்லாம் நம்பிக்கையோட பகவான் தோழரா என்னதே சொல்லுங்க, எல்லாம் கோயிலா போயிட்டு இருப்பா, சரி குளமா போயிட்டு மூங்கி குளிப்பா, சில பேர் நிறைய ஜப்பா பண்ணிட்டு இருப்பா, நிறைய வந்து விரதமா இருப்பா, ஏதோ ஒரு பண்ணிட்டே இருப்பா. பட் இப்ப எல்லாரும் சக்சஸ்ஃபுல் ஆறாளா பார்த்தோன்னா இல்லை. அட் எண்ட் ஆஃப் இது பார்த்தோன்னா ஒரு இப்போ மேரத்தான் ரேஸ் மட்டும் எல்லாரும் மேரத்தான் 5,000 people participated. ஆல் த 5,000 people அங்க போய் வெற்றி அடையறா இல்ல, பாதியில விழுந்துடுவா, போரும் கால் வலிக்கிறது அப்படி போயிட்டு கடைசியில் பார்த்தா 1-2 தான் இருப்பா. அந்த 1-2லயே ரிப்பன் வரைக்கும் போறவ விழுந்துடுவா. அந்த டைம்ல கூட அந்த ரிப்பனை தாண்டி போக முடியாத நிலையில விழுந்துடுறா. பாசிபிலிட்டி ஆஃப் தட் ஆல்சோ. தட் மீன்ஸ் ஆஸ் குட் அஸ் நம்ம இதுலயும் பக்தியிலையும் அப்படிதான் பண்றோம். மட்டும் நமக்கு தான் தோணுமே தவிர we are not able to reach till the end. ஒருத்தர் 2 பேர் தான். மனுஷியானம் சஹசிரேஷு கஷ்டித் யததி சித்தைனா ரொம்ப கம்மி பேர் தான் வந்து சித்தி பெறா. சித்தினா வெற்றி பெறா. அப்ப அந்த மாதிரிதான் இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் பகவத்கீதையே சொல்லியாச்சு அந்த காலத்திலேயே. சோ அந்த மாதிரி ஆன்மீகத்துல முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஒரு ஸ்டெப் நமக்கு வந்து எவ்ரி டைம் யூ ஹேவ் டு பி கமிட்டட். அதெல்லாம் கஷ்டம் தான். 18 days பண்றதே பெரிய கஷ்டம். அதே ஒரு பிரம்ம பிரயத்தனம் சொல்லுவா. அது வந்து 18 days கண்டினியூஸா நம்ம பண்ணோம்னா அதுல வந்து கமிட்டடா இருக்கும் இல்லையா? அப்பதான் நமக்கு அது என்னது புரியும். அதுக்கப்புறம் level 2, அப்புறம் level 3, இதெல்லாம் ஒன்னும் பேசிக் ஸ்டேஜஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம முன்னேறி போறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா, எஸ் இட் இஸ் ரியலி இன்ட்ரெஸ்டிங், ஐ ரியலி லைக் இட் அப்படின்னு நினைக்கிறப்ப அது விளையாட்டு. அப்புறம் என்ன ஆகும், ஏதோ ஒரு நாளைக்கு வரலையா ஒரு ஏக்கம் வந்துடும். ஐயோ நான் அட்டென்ட் பண்ணலையே, இதுல என்ன நடந்திருக்கும், இதுல இந்த சாப்டர்ல என்ன இருக்கும், இந்த ஸ்லோகால என்ன சொல்லியிருக்காரு பகவான், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். Then once you start feeling that you're missing something, that means you're on the right track. அதுதான் வந்து என்னோட டெஸ்டிங், லிட்மஸ் டெஸ்ட் என்னதுனாக்கா, நம்ம பக்தியில எப்படி முன்னேறோம் அப்படின்னாக்கா, the moment you start missing, you're on the right path. Then you'll see to it that எப்படியாவது இது ப்ரையாரிட்டி, இதை தவிர பாக்கியெல்லாம் 24 மணிக்கூர்ல இந்த 1 hour I will give for this, அதுக்கப்புறம் தான் பாக்கி இல்லை, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க. சோ வந்து இந்த பின்னர் அவரை உலக மனப்பான்மையின் காரணமாக விலகுகிறார். உலக மனப்பான்மை மெட்டீரியல் படிக்கணும், படிக்காம சும்மா பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன்னாக்கா யாரும் ஜாப் கொடுப்பா. எனக்கு வந்து நான் இன்ஜினியர் பண்றேன், டாக்டர் ஒண்ணுமே படிக்கல, எனக்கு பகவத்கீதா நல்லா ஸ்லோகம் தெரியும்னா அப்படியே அந்த வேற மடத்துக்கு போவாங்க, வந்து குழந்தைகளுக்கு வந்து பகவத்கீதா சொல்லி அதுதான் சொல்லுவோம். நமக்கு அப்படி இல்லையா, ஐ வாண்ட் ஒயிட் காலர் ஜாப், நல்ல சாஃப்ட்வேர் ட்ரிவன் நல்ல ஒரு இதா இருக்கணும் அப்படின்னா அப்ப நீ நல்லா படிக்கணும். இன்ஜினியரிங்கோ, நல்ல லாயரோ, சம்திங் சிஏஓ ஏதோ படிக்கணும். ஸோ உலகத்துல நம்ம இருக்கிறதுனால அதுவும் நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் ஆன்மீகத்தை முன்னேறணும். ஏன்னா அதுதான் ரைட் பார். இது வந்து ஒரு உடல் எடுக்கிறோம், ஒரு வாட்டி ஏபிசிடி கேஜின்னு படிச்சுதான் இருக்கும். அது வந்து பிரயோஜனம் இல்லை. ஆனா ஆன்மீகத்துல அப்படி இல்லை. எவ்வளவு படிச்சோமோ அதுக்கப்புறம் கேரி ஃபார்வர்ட் ஆகும். இப்ப நீங்களாம் லாஸ்ட் ஜென்மத்துல நல்லா பண்ணிருப்பேன், டெஃபினட்டா ஹியூமன் பீயிங்காவும் இருந்திருப்பேன். அதனாலதான் ஒரு மாதிரி படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐ இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. திருப்பி இந்த ஜென்மத்துல we got a human form. So hopefully லாஸ்ட் டைம் ஹியூமன் ஃபார்ம் ஒரு 50% 60% வாங்கியிருப்போம். ஃபுல்லா 100 வாங்கலை. ஆனா திரும்பி ஒரு பகவானே சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. திரும்பி வந்து ஒரு உடல் ஒரு மனித உடல் எடுத்து திரும்பி ஒரு ஆன்மீகத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்டேஜ் நம்ம வந்துட்டோம். ஏன்னா உள்ளூர் ஏக்கமும் இருக்கு, வரணும்னு ஆசை. பட் we do not know என்ன பாதை, யாரு புஷ் பண்ணுவான்னு தெரியாம வெயிட் பண்ணிடுவோம். யாரோ எனக்கு வாட்ஸ்அப் தான் புஷ் பண்ணிட்டு, யாரு எனக்கு அனுப்பினாங்களோ அவங்க இன்னும் சேரல.
நடுநடுல சொல்லி பார்த்தேன், ஸ்டார்டிங்ல சொல்லி பார்த்தேன், நல்லா இருக்கு இஸ்கான்ல நல்லா சொல்லித்தரா வாங்க இப்படிலாம் சொன்னேன். இல்ல அது என்னோட ரீசன் சொன்னா அப்புறம் நான் சொல்றது விட்டுட்டேன். ஸ்டார்டிங்ல சொன்னேன் ஐ ரியலி லைக் அப்படின்னு. அதே போலதான் நமக்கு ஏதோ ஒரு புஷ், ஏன்னா உள்ளூர பகவான் இருக்கார், ஹி சாங்ஷன்ஸ், ஹி நோஸ் வாட் வி வாண்ட். நம்ம கேட்கவே வேண்டாம், அவரோட புஷ் பண்ணியாச்சு. அதனாலதான் சொல்றேன், இப்படி வழி விட்டுட்டே போறாரு, போயிட்டே இருக்கணும். நமக்கே தெரியாது நான் இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டேனா, நான் இல்ல நான் இந்த மாதிரி வருவேன்னே எனக்கு தெரியாது. பட் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பகவான் புஷ் பண்ணிட்டே இருக்கார். அப்போ பகவான் இருக்கார் சாட்சியா இருந்து நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணி ஹி இஸ் டூயிங் எவ்ரிதிங் ஃபார் அஸ். அப்போ அவர் வந்து, ஆனா உலக மனப்பான்மை அவங்க வந்து இது என்னால முடியாது, ஐம் கிவிங் கான்சென்ட்ரேட்டிங் ஆன் த சமைக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், எல்லாருக்கும் இருக்கும் சமைக்கவும் வேணும். குழந்தை யாரு வந்து எந்த ஹவுஸ் ஒய்ஃப் சமைக்காம குழந்தைய பார்த்துக்காம இப்படியே உட்காந்து பகவான் பண்றா முடியாது. நம்மளோட வீட்டுலதான் விளையாட காட்டுக்கு போய் விடுவா, அதையும் பண்ணிட்டு பேலன்சிங் லைஃப். அந்த மாதிரி பேலன்சிங் ஆக்ட நம்ம தெரிஞ்சுட்டோம்னா அப்ப வி ஆர் சேஃப். இல்லை உலகம் இதுதான் இம்பார்ட்டன்ட்னாக்கா அதெல்லாம் முடிச்சு பேரம் பேத்திகளா கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பிறந்தப்பதான் அப்பா இனிமே வந்து குழந்தையில எங்களுக்கு கொடுக்க மாட்டேன், நான் கையால் நடுங்கிறது, என் கையில குழந்தை கொடுத்தா நான் விழுத்துடுவேன், பாத்திரம் எல்லாம் விழுந்துடும், சமையல் கட்டியும் விட மாட்டேங்கிறாங்க. இப்ப எனக்கு வந்து ஃப்ரீ, இனிமே நான் கேன் டூ பகவத்கீதானா கண்ணு தெரியாது, காது கேட்காது, உடம்பு உட்கார முடியாது, இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா உட்கார முடியாது, எல்லா ப்ராப்ளம் இருக்கும். ஹெல்த் போச்சா, தட் லைஃப் இஸ் வேஸ்டட். திரும்பி வேற லைஃப், திரும்பி ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சா இதேதான். குழந்தைகள், வீடு, மனைவி, மக்கள், கல்யாணம், அவ பேரன் பேத்தி, இதேதான் நடக்கிறது. மோஸ்ட்லி பீப்புள் டூ திஸ் ஒன்லி, தே திங்க் தட் இஸ் மோர் ப்ரையாரிட்டி. பட் நம்ம வந்து இப்போ வேலைக்கு போறவங்க எப்படி பண்றாங்க, வீட்டையும் பார்த்துக்கிறேன் வேலையும் இல்லை, நான் வேலைக்கு போறேன் ஆனா வீட்டு வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றாளா, இல்லை வீட்டு வேலையும் பண்றான், ஆஃபீஸ்க்கு போறேன்னா பணம் கிடைக்காது. இப்போ ஆன்மீகமும் கொஞ்சம் பண்ணலாமே. அதனால இந்த டைமே நம்ம சூஸ் பண்ணது எனக்குன்னா வேலைக்கு போறவாள் மெயினா, அதுக்கு வேண்டிதான் 9 o'clock. அது வந்து இப்ப நம்ம 8:30 பண்ணிருக்கோம். இது வந்து ஆஃபீஸ் போறவங்களுக்கும் கொஞ்சம் அனுபவிக்கணுமே இல்லையா? பிகாஸ் ஆக்சுவலி எங்களுக்கு இது வந்து ஃபீட்பேக் வந்தது, நீங்க 5 மணி 6 மணி வச்சா எங்களால முடியாது மாதாஜி, நாங்க வந்து ஆஃபீஸ் போறோம். அதுக்கு என்ன உங்களுக்கு ராத்திரி எஸ் கஷ்டம் தான், வீட்டு வேலையும் பார்க்கணும். ஆனா வீடியோ தான் ஆஃப் தானே சொல்லிருக்கோம், ஆடியோ ஆஃப் வீடியோ ஆஃப், யூ கேன் டூ யுவர் ஒர்க். காது தானே கேட்கணும், காது கேட்டுட்டே பாத்திரம் தேய்க்கலாம், சமைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சோ அந்த மாதிரி அப்ப நம்ம ஷுட் நோ ஹவு டு பேலன்ஸ் லைஃப். நம்ம லைஃப் நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி, ஏன்னா இதுதான் பாதை, இந்த பாதையை தவிர இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் பண்ணி போட்டேன், அந்த பாதையில நான் வெளியில போடுவேன்னு கிடையாது. அந்த பாதையே கிடையாது, பிளாக் பாதையே. இதுதான் பகவானை நம்பி பகவானுக்கு என்னது இது நம்ம சேவை புரிஞ்சுதான் இதற்கு வெளியில வர முடியும். சோ பின்னர் அவர் உலக மனப்பான்மையின் காரணமாக விலகுகிறார். இதனால் ஆன்மீகத்தில் முழுமை பெறுவதில்லை. சின்ன வயசுல நிறைய ஸ்லோகம் படிச்சேன், போருமா போறவே போறாது, கடைசி மூமெண்ட் வரைக்கும் பகவான் நாம இருக்கணும்னாக்கா எப்பவும் சொல்லிட்டே இருக்கணும், பகவான் நாமத்தை சொல்லணும். எஸ், யார் படிக்கிறது பாக்கி? அந்த மாதை போயிட்டாங்களா, பாம்பின்னு மாதை போயிட்டாங்களா? ஓகே, செல்வி மாதை படிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதை படிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானே படிக்கிறேன். ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண. மாதாஜி படிங்கோ, இப்ப படிச்சுன்றதுல இருந்து நிறுத்துறாள். ஹரே கிருஷ்ணா. படிச்சேன் ஹரே கிருஷ்ணா. ஏதன்மே வேற யாரோ சவுண்ட் கேட்டது அதனால நிறுத்திட்டேன், அவன் படிக்கிற சவுண்ட் கேட்டது மாதாஜி, அதான் நிறுத்தினேன். யாரும் படிக்கல. ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண சேதம் அர்ஹஸ்ய. ஓகே, ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண சேதம் அர்ஹஸ்ய சேஷதः த்வனன்ய சம்சயஸ்யாஸ்ய சேதானை உபபத்யதே. லேக் இருக்கு மாதாஜி, நான் பேசி ஒரு அரை நிமிஷம் எடுக்கிறது உங்களுக்கு கேட்கறது, அதான். அதனால உங்களுக்கு வந்து நான் பேசி முடிச்ச அப்புறம் உங்களுக்கு கேட்கறது, அது நெட் இன்டர்நெட் ப்ராப்ளம். நான் நீங்க எல்லாருமே பிஸி, எவ்வளவு தண்ணி குடிக்க உள்ள போயிருப்பேன், போன் வந்திருக்கும், யாரோ கூப்பிட்டுருப்பா, அப்ப என்ன ஐ வில் மேக்கப், ஐ வில் டூ இட், நோ ப்ராப்ளம் அப்படின்னு நினைச்சேன். ஓகே, இதுல என்ன சொல்ற, கிருஷ்ணா இதுவே என் சந்தேகம், இதுதான் எனக்கு சந்தேகம், எல்லாம் விட்டு கேட்கிறாரு. அவருக்கு என்ன மனசுல டவுட் இருந்தாலும் கிருஷ்ணாட கேட்டு தெளிவுபடுத்தணும். இஸ் த பெஸ்ட் ஸ்டூடெண்ட், பிகாஸ் இட் டசன்ட் கீப் எனி டவுட் அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு டவுட் வந்தா கேட்டு விடுறாரு. அண்ட் கிருஷ்ணா இஸ் த பெஸ்ட் டீச்சர், இஸ் ஏபிள் டு ஆன்சர். நம்மள மாதிரி இல்ல, ஏதோ தானோ படிக்கிறோம் அந்த மாதிரி கிடையாது, தெரியாது பார்க்கலாம், வேற எங்கேயாவது எனக்கு தெரிஞ்சா சொல்றேன் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம we are all learners. So this class is also, it's only பரஸ்பரம் நம்ம எல்லாம் டிவோட்டீஸ், நம்ம வந்து ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ பட் கிருஷ்ணா இஸ் த ஆல்ரவுண்டர் இல்லையா, அவர் வந்து பெஸ்ட் டீச்சர். ஸோ அவர் வந்து எல்லாமே அவர் சொல்லி கொடுக்கும். அப்ப கிருஷ்ணா அர்ஜுனா சொல்றார், கிருஷ்ணா இதுதான் எனக்கு சந்தேகம், இதை முழுமையாக தீர்க்குமாறு உண்மை கேட்டுக்கொள்கிறேன். உண்மையின்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை, வேற யாரும் இல்லையே, there is no capable person who can solve his problems. அதனால நான் வந்து வேற யாரும் இல்லை, நான் உங்ககிட்ட இந்த சந்தேகத்தை கேட்கிறேன். எஸ், படிங்க மாதாஜி. செல்வி மாதாஜி வந்துட்டாங்களா?
இல்ல ஸ்ரீ பகவான் உவாச்ச பார்த்த நைவேக நாமுத்ர விநாசஸ்தஸ்ய வித்யதே நஹி கல்யாண கிருத் கஷ்டித் துர்கதிம் தத தாத்த கச்சதி சொல்ற புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறுகிறார். அப்ப அவர் ரிப்ளை பண்றார், பிரித்தாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவு உலகிலோ அழிவை அடைவதில்லை. கன்ஃபார்ம், ஸ்டாம்ப் குத்தியாச்சு. யார் ஆன்மீகிகளா இருக்காளோ அப்படின்னா, ஆன்மீகிகள்னா என்னது, டிவோட்டிஸ் இல்லையா, யாரு வந்து ஆன்மீகத்துல வந்து நம்பிக்கை வச்சு இதெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அழிவுங்கிறது கிடையாது. என்ன அழிவு? வேஸ்ட். நீ வந்து சின்ன வயசுல வந்து ஸ்லோகம் படிச்ச, அதுக்கப்புறம் நீ ஒன்னும் படிக்கலையா, போச்சு. அவளுக்கு அதான் நீ சந்தேகம். ஆரம்பிக்கும்போது நல்லா பண்றாங்க, சின்ன குழந்தையா இருக்கும்போது ரொம்ப ஆன்மீகம் அப்படி இப்படின்னு அம்மா அப்பா சொல்றதுனால மோல்டட் எஸ். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தெரியவே வந்து அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லினா போச்சே, வேஸ்ட்னா இல்லை. டெஃபினெட்லி தட் வில் ஆல்சோ ரீப் பெனிஃபிட். ஏன்னா அவன் சின்ன வயசுல படிச்சிருக்கான், அதுக்கப்புறம் திருப்பி அவன் வந்து அந்த எவ்வளவு படிச்சிருக்கான், 25% படிச்சிருக்கானா, இந்த ஜென்மத்துல அப்புறம் படிக்கவே இல்லையா, அவன் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு வயசா இறந்து விடும். அடுத்த ஜென்மத்துல திரும்பி அவன் வந்து ஒரு ஹியூமன் பீயிங் சான்ஸ் கொடுப்பார் பகவான், கொடுத்து திரும்பி அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கு. ஏன்னா முன்னாடி அவன் படிச்சதுனால அந்த நாட்டம் இருக்கும் அவனுக்கு, சப்கான்சியஸ் மைண்ட்ல அது இருக்கும். ஏன்னா இந்த பாடி விட்டு போகும்போது ஒன்லி த ஸ்தூல சரீரம், த கிராஸ் பாடி ஃபால்ஸ். உள்ள இருக்கிற என்ன இருக்கு, இது இந்த பாடி என்ன, சூக்ஷ்ம சரீரம். சூக்ஷ்ம சரீரத்தை என்ன இருக்கு, மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் இது கான்சியஸ், இது மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் கான்சியஸ்னஸ் சொல்லணும், கரெக்ட். நாலேஜ் எல்லாம் கான்சியஸ்னஸ் சொல்லணும். அது along with the soul goes into the another body. சோ அந்த கான்சியஸ்னஸ் இருக்கும். நான் முன்னாடி வீணவாசி, ஒரு பெரிய வீணா வித்வான் இறந்து போயிட்டாங்கன்னா, அந்த குழந்தை சின்னதுல இருந்து வீணையை போச்சுன்னா எல்லாம் வாசிக்க ஆரம்பிக்கும். இல்ல ஒரு நல்ல பாடுக இருந்து சின்ன வயசுல 5 நல்லா பாடும். அது எப்படி அந்த குழந்தைக்கு வந்து சொல்லியே கொடுக்கு, எங்கேயோ கேட்டுக்கூட அழகா பாட ஆரம்பிக்கும், எங்கேயோ நான் பார்த்துட்டு டான்ஸ் அழகா டான்ஸ் ஆடும், சொற்பொழிவு. நம்ம சின்ன ப்ராடிஜிஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஹவு தே கெட் ட்ரெயின்ட். நம்ம வருஷமா அதெல்லாம் படிச்சாலும் நமக்கு வர மாட்டேங்குது. அந்த குழந்தைக்கு எப்படி இருந்தது, பிகாஸ் ஆஃப் சூக்ஷ்ம சரீரம். பூர்வ ஜன்மத்துல ஏதோ இருந்திருக்கும், அந்த குழந்தை ஏதோ ஸ்டால்வர்ட்டா இருந்திருக்கும், பெரிய கிரிக்கெட்டர், பெரிய செஸ் சாம்பியன், சம்திங் இருந்திருக்கும். அண்ட் அகெயின் when he takes another birth, he becomes a child prodigy. அதுதான் வந்து நம்ம இப்போ we can see in many videos. அது வந்து ரூல்ஸ். ஸோ அவன் வந்து அதனால வந்து வேஸ்ட் கிடையாது. ஓகே, அவன் ஆரம்பிச்சான், ஃபுல்லா முடிக்கலையா, ஆனா என்ன ப்ராசஸ்லோ திரும்பி ஒரு உடலை எடுத்து திரும்பி பண்ணி அதுல ஒரு 100% பண்ண முடியுமா, இல்ல ஒரு 58 வரும், திரும்பி ஒரு உடலை எடு, இப்படியே போய் எப்பதான் போறது. அதனாலதான் வந்து வழிக்கு விழாம நம்ம வந்து பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா, அவன் கீழே இருக்கிறவன் விட்டு விட்டு வரான், ஒரு ஜென்மமா விட்டு வரான் பாதையில, நம்ம போயிட்டே இருக்கணும். இப்ப எந்த ஜென்மம் நமக்கு முடிவு தெரியாது, சீக்கிரமா நம்ம வந்து போய் சேர்ந்துடும். தட் இஸ் த ஒன்லி இலக்கு, தட் இஸ் த ஒன்லி கோல். சோ பிரித்தாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகில்னா என்னது, இப்போ இருக்கிற ஜென்மத்துல எந்த உலகத்துல இருக்கானோ, பர உலகிலோ வேறு உலகத்தை போனாலும், மேல் உலகத்துக்கு போனாலும் அடுத்த ஜென்மத்துல அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. இப்போ பகவானுக்கு வேண்டி பகவானை ஒரு திருப்திப்படுத்த நம்ம கொஞ்சம் இது பண்ண வேற சோகம் வரும், சின்ன ஒரு இது பண்ணாலும் that doesn't go wasted. Whereas நான் PhD படிச்சிருக்கேன், MBBS படிச்சிருக்கேன், பெரிய டாக்டர், பெரிய சர்டிபிகேட், பெரிய மெடல் எல்லா இடத்துலையும், அடுத்த ஜென்மத்தில் அவன் இருக்கும், அவனுக்கு பாடியும் போகும். அடுத்த ஜென்மத்தில் நான் தான் பெரிய டாக்டரா இருந்தேன், சின்ன வயசுல இருந்தே எனக்கு எல்லாம் அதோட எல்லாம் ஃபார்முலாஸ் தெரியும், எனக்கு எல்லாம் வந்து சர்ஜன் பண்ண தெரியும், கத்தியெல்லாம் எடுத்து பண்ண ஆரம்பிக்கலாம் முடியாது. He has to start from A for apple தான். பௌதிக உலகத்துல அதுதான் டிஃபரன்ஸ். Again he has to go A for apple, capital letter, small letter, cursive writing, இதுதான் ஆரம்பிக்கும். திரும்பி அவன் வந்து சயின்ஸ் நல்ல PCB தான். அதெல்லாம் நான் அப்புறம் தான் அவனுக்கு வந்து இதே கிடைக்கும், என்னது டாக்டருக்கு படிக்க முடியும், அதே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், லாங் ப்ராசஸ். வேற ஆன்மீகம் அப்படி இல்லை. ஆன்மீகத்துல நம்ம கொஞ்சம் பண்ணிட்டோமா, முடியலையா, நிறுத்திட்டோம், இன்ட்ரெஸ்டே இல்லை, நிறுத்திட்டோம், ஓகே நோ ப்ராப்ளம், அடுத்த ஜென்மத்துக்கு உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன் பகவான் அவ்வளவு கன்சிடரேட் பண்ணி திரும்பி ஜென்மம் கொடுக்குறான். இல்ல பில்குல் நாட்டம் இல்ல, எனக்கு வந்து வேற நான்வெஜ் சாப்பிடணும், அந்த மாதிரி அது வேற ஸ்டோரி இருக்கவே இருக்கு. அப்புறம் எனக்கு பிரயோஜனம் இல்லை, உனக்கு அப்புறம் ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் மிருகமாகவோ மணி புழுவோ பூச்சியோ சம்திங் வில் பிகம். பட் இருக்கு, உள்ளூர இருக்கு. ஆனா பிகாஸ் ஆஃப் பௌதிக சம்பந்தத்தினால என்னால் பண்ண முடியல. there's no time. குட்டி வேலை, சண்டேஸும் வேலை, டிராவலிங், அது இது எல்லாம் ரீசன் இருக்கும், அதான் ரீசன் சொல்லணும். ஆனா உள்ளூர இருக்கு, எனக்கு பண்ணணும்னு ஆசைதான் இருக்கு. பட் ஐ எம் unable to do. நோ ப்ராப்ளம். பகவான் ரொம்ப பொறுத்து போக அடுத்த ஜென்மத்தை திரும்பி ஹியூமன் ஃபார்ம் கொடுத்து இப்போ இந்த லைஃப்லயோ ட்ரை பண்ணேன், இன்ட்ரெஸ்டே இல்லை சொன்னா அவருக்கு தான் உள்ள இருக்காரு. எப்போ அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லையா, அம்மா அப்பா சொன்னா தான் பண்ணியா சின்ன வயசுல, சரி அப்பப்போ உனக்கு எப்படி வேணுமோ நீ யூ லீட் யுவர் லைஃப் விட்டுடுவேன். சோ அவன் வந்து பகவானுக்கு வேண்டி செய்யறது எப்பவும் வந்து லாஸே கிடையாது. நோ லாஸ் ஆர் டிமினிஷன் அப்படின்பா. யூ கேன் வந்து நான் ப்ரொசீட் பண்ணலாம், இந்த ஜென்மத்திலையும் அது நன்மை பயக்கும், அடுத்த ஜென்மத்திலையும். செல்வி மாதாஜி வந்துட்டேங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்லோகம் நீ படிங்க ஒரே நிமிஷம்.
தான் சக்சஸ்ஃபுல் யோகி. அப்ப இப்ப இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? அவன் வந்து நல்ல குடும்பத்தில் புனிதமான பிறப்பு எடுக்கிறான். இந்த ஜென்மத்தை நல்லா தபஸ் பண்ணி எல்லாம் பண்றான். ஆனாலும் நமக்கு வந்து என்ன, இட்ஸ் நாட் சோ ஈஸி. அங்க பகவான் இடத்துக்கு போறதுன்னு நம்ம இப்பவே வந்து ரொம்ப ஆசையா தான் இருக்கும், தவிர ஸ்டேஜ்ல இருக்கும். இப்பவே நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கும்னு எதிர்பார்த்துதான் ரொம்ப லாங் ப்ராசஸ் அது. ஆனா இருக்கிற ப்ராசஸ்ல we have taken the small easiest process, எலிவேட்டர்ல போற ப்ராசஸ். கஷ்டம் இல்லாம பகவானை வந்து பக்தி மார்க்கத்தை நம்ம பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்காது. வேற மூச்சு பயிற்சி பண்ணி அத்தை பண்ணிட்டு பண்றது கஷ்டம். அண்ட் சக்சஸ் ஆகாமல அதுவும் டவுட். நமக்கு அப்படி கிடையாது. we just relax and when we do it, definitely நமக்கு வந்து ஸ்ட்ரெயினே தெரியாது, ஸ்ட்ரெஸ் தெரியாது. அதனால பக்தி மார்க்கம் பெஸ்ட் சொல்றாங்க. you are not strained. அவன் என்ன கிடைக்கும்? அவனுக்கு நல்ல திரும்பி அவனுக்கு வந்து அப்படியே மோட்சம் கிடைக்கலைன்னா அவன் என்ன பண்ணுவான்? நல்ல குடும்பத்தில் புனிதமான பிறப்பு கிடைக்கும். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் இளைஞர் தெய்வீக உணர்வை உயிர்ப்பிக்கிறது. யங் ஏஜ்ல இருந்து நான் தான் நிறைய குழந்தைலாம் படிக்கிறேன், 3rd ஸ்டாண்டர்ட் குழந்தைலாம் படிக்கிறது. அதை விட சின்ன குழந்தை வாயில மழலை தான் இருக்கும். அவளும் வந்து ஹரே கிருஷ்ணாலாம் சொல்லுவான். அது பக்தியோட சொல்றாங்களா தெரியாது, அட்லீஸ்ட் வாயில வரும் அவங்களுக்கு. அதையெல்லாம் கேட்டுப்பா, என்ன சொல்றோமோ அப்படியே கேட்டுப்பா. சோ அது சின்ன வயசுல இருந்து அவங்க பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா நம்மளும் இன்னும் பெரிய இது கிடையாது. 90 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கலையே. நீ ஸ்டார்டட் அட்லீஸ்ட் 40s சொல்லலாம். நீங்க எல்லாம் 40sல இருக்கேன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு 35 40s நமக்கு ஒரு மாதிரி வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும். இயல்பாகவே யோக கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டவர். ஆட்டோமேட்டிக்கா we get attracted to all this. ஜபமா அப்படி அந்த கிளாஸ் நடக்கிறதா? ஏன் how we got attracted? ஒரு கிளாஸ் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காது. ஒரு கிளாஸ் அட்டென்ட் பண்ணி போரிங் அப்படின்னு போறவங்க இருக்காங்க. ரெஜிஸ்டர்ட் லேட்டா பண்றாங்க. ரெஜிஸ்டர்ட் லேட்டா பண்ணி கிளாஸ் அட்டென்ட் பண்ணாம இல்ல முடியறது இல்ல. ஏன்னா ட்ரையும் இல்ல. they don't even try. யாரோ சொன்னாங்க level 2, அது என்ன 3-4 கிளாஸ்க்கு அப்புறம் they came registered. not even one class they attend. that means அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அவளை பிளேம் பண்ணில. திரும்பி அவங்களுக்கு பகவான் சான்ஸ் கொடுப்பாரு. உனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்த்து கொடுப்பாரு. நாட்டமே இல்லைன்னா அப்போ உனக்கு வேண்டாம், உனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுலயே அவங்க சாங்ஷன் பண்ணிக்கிறார். பட் யார் இந்த மாதிரி எடுத்துன்னு போயிட்டே இருக்கும், நமக்கு இயல்பாக வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கா we get attracted. வேற ஒரு கிளாஸ் இருக்கு, வேற இன்னும் இருக்கு, வேற இன்னும் சம்திங் வில் கீப் டாக்கிங் இல்லையா? சத்சங்கத்துல தான் இதெல்லாம் பேசுவோம். அப்போ they get attracted to இந்த மாதிரி விஷயத்துல, யோகத்துல எல்லாம் அட்ராக்ஷன் இருக்கு. அந்த மாதிரி கொள்கைகளில் ஈடுபடுகிறார்கள். உதாரணங்கள் உதாரணங்கள் நிறைய சொல்லலாம். இப்ப நம்மளோட எக்ஸாம்பிளே பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ கரண்ட் போனாலும் சரி, இப்போ இந்த மாதாஜி தான், பத்மா மாதாஜி தான், ஒரு ரிலேட்டிவ் இறந்துருக்காங்க, போயிருக்காங்க. இருந்தாலும் she is managing. she comes and attends. அதே போல எல்லாருமே for that matter எல்லாரும் பர்சனல் ரீசன் நிறைய இருக்கும். Still we always try to attend. இருக்கு இல்லையா, Tuesday, Wednesday, Thursday, Friday, then somehow we'll see to it வந்து அட்டென்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. That shows the interest. ஏன்னா நமக்கு வந்து we get attracted. இப்போ நம்ம எல்லாம் நல்ல பாதையில தான் இருப்போம். அதனால நம்மளே ரொம்ப பேட் பண்ணிக்கலாம். நிறைய நம்மளோட எக்ஸாம்பிள் இருக்கலாம், பின்ன நிறைய ஸ்கிரிப்சரல் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறாள்? ஜெயஸ்ரீ மாதாஜி. இல்ல செல்வி மாதாஜியா? ஆமா, படிக்க மாதாஜி. வெயிட் பண்ணாதீங்க, எனக்கு ஆர்டர் பண்ண. प्राप्य पुण्य कृता लोकान् उषित्वा शाश्वती समाः सुशीनां श्रीमदां गेहे योग पृष्ठो अभिजायते. हरि बोल. अभिजायते, வெரி நைஸ். எனக்கு அதான் பார்த்துருந்தேன், அபிஜாயத்தை சொல்றா. அது தமிழ்ல போட்டிருக்கு இல்லையா, அதனால இங்கிலீஷ்ல வந்து இப்படி அப்போஸ்ட்ரோபி தான், அபிஜாயத்தை. எஸ். அப்ப என்னது அர்த்தம்? என்ன சொல்றாரு? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் யோகங்களை பற்பல வருடங்கள் அனுபவித்த பெண் என்ன பண்றான்? நமக்குலாம் இமிடியேட்டா we don't get birth. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் when we die, the body வந்து இறந்தப்புறம் கணக்கு சித்திரகுப்தன் இருக்கான மேல, we will see அதெல்லாம் அசெட் லைபிலிட்டி எல்லாம் பார்த்து ஒரு ஃபைனலைஸ் பண்ணுவோம், பேலன்ஸ் ஷீட். அதுல வந்து தீர்ப்பு கிடைக்கும். இவ்வளவு நாளைக்கு நீ வந்து சொர்க்கத்துல இருக்கணும், இல்ல வேற ஏதாவது பிறவி ரொம்பவே நல்லா இருக்கணும்னா நமக்கு ஒரு தேவர் பட்டமே கொடுத்துருவான். அங்க இருப்போம், ஏதோ ஒரு தேவரை ஒரு இருப்போம் அங்க. அதுல நமக்கு இறப்பு இருக்கும். திரும்பி again we will die because it's all இந்த வேர்ல்டு தான், மெட்டீரியல் வேர்ல்டு தான். எல்லாமே பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ he has created இதெல்லாம் மெட்டீரியல். ஸோ அவன் வந்து அந்த பாவம் புண்ணியத்துக்கு தகுந்தா போல அவன் கீழே நாகமா போறானா, மேல போறானா, அசுரரா பிறக்கிறானா, அந்த மாதிரி ஆகும். ஸோ வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் யோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் அவன் வெற்றி அடையலைன்னா என்ன அர்த்தம்னாக்கா கடைசி வரைக்கும் 100 out of 100 வரல, ஜஸ்ட் 0.001ல இருந்துட்டான். அப்ப அவனுக்கு மேல போக முடியாது. அதனால என்ன, மேல் உலகத்தை போயிட்டு அனுபவிக்கிறான். புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கிற லோகத்தில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். திரும்பி அதெல்லாம் அனுபவித்து மேல போக மாட்டான், திரும்பி பிறப்பான். திரும்பி அக்கௌண்ட் ஆரம்பி திரும்பி அந்த அக்கௌண்ட்ல எல்லாம் பிளஸ் பண்ணிட்டு இருந்தா then there is a chance of going up. இதுல நல்லோரின் குடும்பம்னா என்னது? நல்லோர்னா ஆன்மீகத்துல நல்ல ஆன்மீக குடும்பம், இல்ல செல்வந்தர். அதான் பணம். ஏன் செல்வந்தர் ஏன் சொல்றாங்க? பணத்துக்கு எல்லாருக்கும் நம்ம இப்ப வீட்டுல எல்லாம் நம்ம பசங்களே நான் வந்து பஜனை பண்ணி, ஏய் ஸ்கூல் படிக்க வேண்டாம், எக்ஸாம் இருக்குல்ல அப்படிதான் சொல்லுவோம்.
நீ பண்ணு, பஜனை பண்ணு, ஜப்பா பண்ணு, எல்லாம் கரெக்ட். ஆனா ஸ்கூல் போற குழந்தையா இருக்கும்போது அல்ல, அதெல்லாம் ஸ்கூல் போட்ட பரவாயில்ல, ஜப்பா பண்ணி இப்ப எந்த அம்மா அப்பா தான் சொல்லுவான், சொல்ல மாட்டா. ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால தட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். வந்து அதுல இருந்து மீட்டு வரணும், வெளியில வரணும். பட் இது வந்து பேரலா வச்சுக்கலாம். இப்போ என்னது, செல்வந்த வீட்டுல அவன் சம்பாதிச்சு போய் நமக்கு என்ன வேணும், 10 ஜெனரேஷன் உட்காந்து சாப்பிடலாம். அவன் பாட்டுக்கு ஆன்மீகத்துல இருக்கட்டுமே. பிசினஸ் இருக்கு, அப்பாவோட பிசினஸ் இருக்கு, இவன் ஹோம் டியூஷன் எல்லாம் பண்ணி அவன் ஏதோ ஒரு 20 வயசு ஒரு மாதிரி எல்லாம் கணக்கெல்லாம் தெரிஞ்சிடும். இந்த போ உனக்கு என்னது இது ஓனர் மேனேஜிங் டைரக்டர் பதவியா சேர்லயே உட்காந்துச்சுவான். அவனுக்கு என்னது அப்ளை பண்ணலாம் ஒண்ணு கிடையாது. ஃபேமிலி பிசினஸ் சரி, ஏதோ ஒரு சிஸ்டர் கன்சர்ன் பிரதர் கன்சர்ன் ஆரம்பிச்சு அவனுக்கு பொறுப்பை கொடுத்து எனக்கு நல்ல பண வசதி இருந்தா கரெக்டா இதெல்லாம் பண்ணிட்டு. சோ நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அவன் பிறக்கிறான். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்னது, பிரபுபாதோட இது பிரபுபாதா தான் சின்ன வயசுல அப்பா இருக்க சின்ன வயதே அதுக்கு வந்து இதெல்லாம் தான் ஆசை. பகவானை வந்து எப்படி வந்து நமஸ்காரம் பண்ணணும், தேர் இழுக்கணும். அவ ஊர்ல எல்லாம் தேர் இருக்கிறது, அப்பா எனக்கு தேர் இழுக்கணும்னு ஆசை. அதுக்கு நான் அப்பா மரத்தால எல்லாம் பண்ணி கொடுத்து இந்த தேர் குழந்தை எல்லாம் சேர்ந்து அவன் சின்ன வயசுல இருந்து இதே வேலைதான். பகவான் அது சொல்வா இல்லையா, நம்ம குழந்தையோடய நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன பண்றோமோ அதே தான் காப்பி பண்ணுவோம். அடுப்புலயே இருந்தோம்னா அது கிச்சன் யூட்டன்சில் இருக்கிற டாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாது, கிச்சன் யூட்டன்சில வச்சு பார்த்து நம்ம காப்பி ஆத்துறது, இடுக்கி பிடிக்கிறது, இதெல்லாம் எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன். அவருக்கு டாய்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அம்மா அப்பா என்ன பண்றாரோ, அப்பா என்ன பண்றாரோ, அம்மா என்ன பண்றாரோ அதை தான் காப்பி பண்ணுவோம். சோ இந்த குழந்தை என்ன பார்த்திருக்கேன், அம்மா அப்பா தான் ஆன்மீகத்துல அப்படியே இருந்தது. அவருக்கும் அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே நாட்டம். அப்போ 2 வரைக்கும் ஈட்டிட்டார். எஸ், யார் படிக்கிறாள்? ஜெயஸ்ரீ. अथवा योगिनाम् एव कुले भवति धीमता एतद्धि दुर्लभतरम् लोके जन्म यदीदृशम्. அல்லது ஆர் எல்ஸ் அந்த மாதிரி இல்லையா, ஆன்மீக குடும்பத்துல பிறக்கலை, செல்வந்தர் குடும்பத்திலையும் பிறக்கலை. அப்ப இல்லாட்டா என்னங்க கிடைக்கணும்? அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர், அதேதான் அதே கேட்டகரியில அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இந்த மாதிரி பிரபுபாதாவோட எக்ஸாம்பிள் எடுக்கலாம். பெரிய செல்வந்தர் இருந்தாங்க, பட் நாட் ராஜா கிங் அந்த மாதிரி கிடையாது. ஆன்மீகிகள் அப்புறம் பெரிய என்னது அரிஸ்டோக்ராட்டிக்கும் கிடையாது, ஒரு மாதிரி சுமார் பெரிய அதுக்குன்னு இப்போ பிராமண குடும்பமா அதுவும் கிடையாது, ஏதோ சாதாரண குடும்பம் தான். ஆன்மீகிகள் அந்த மாதிரி குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். வெரி வெரி ரேர் டு பி born in such a family. எஸ், அடுத்தது யாரு? செல்வி மதை படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. நான் படிச்சேன். தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌலதேஹிகம் யததே சததோ பூயஹ சம்சித்தோ குரு நந்தன. குரு மைந்தனே, குரு சொன்னோம். அது வந்து குருன்னு படிக்க கூடாது. நம்ம தமிழ்ல பூ பூ எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து குரு வம்சத்தினர் கௌரவர்கள் சொல்றோம் இல்லையா, அப்ப அதுல உள்ள மைந்தனே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் தான் ரெஃபர் பண்றேன். குருமைந்தனே, அத்தகு பிறவி அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்றே எப்படி பெறலாம்? பிகாஸ் ஆஃப் சூக்ஷ்ம சரீரம். நம்ம சொன்னிலே 3 பாட்டு. மேல இருக்கிற ஒரு சரீரம் இறக்கும் போது என்னது, இந்த சரீரம் அவுட்டர் சரீரம் தான் விழுறது. அண்ட் வாட் கோஸ் அவுட் ஆஃப் த பாடி? ஆத்மா அண்ட் சூக்ஷ்ம சரீரம். அது ரெண்டும் வெளியில போகும். ஆத்மா ஓகே வீணும், ஆத்மா இஸ் ஸ்மால் ஸ்பெக், அதெல்லாம் தெரியும். வாட் இஸ் சூக்ஷ்ம சரீரம்? அதுல இன்டெலிஜென்ஸ், நாலேஜ் அண்ட் என்ன சொன்னேன், சச்சிதானந்தா தான் ரொம்ப ஹாப்பி. அது வந்து ஆத்மா. இந்த இன்டெலிஜென்ஸ், ஈகோ நான் யார் அப்படின்லாம் நினைவு இருக்கும். இன்டெலிஜென்ஸ் இருக்கும், மைண்ட் இது 3த்தையும் எடுத்து நடக்கும். சூக்ஷ்ம சரீரம் இஸ் தட் ஒன்லி. இட் கோஸ் அலாங் வித் தட் சோல் அண்ட் கோஸ் இன்டு ஏதோ மிருகம் பாடியோ ஏதோ பாடியில போயிடும் அது. சோ குருமைந்தனே, அத்தக பிறவி அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை, உணர்வுனா அதுதான் மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் தான், மீண்டும் பெற்று பூர்ண வெற்றி அடைவதற்காக இந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கிறான். ஓகே, எங்கேயோ விட்டுட்டேன், திரும்பி அடுத்த ஜென்மம் எடுக்கிறேன். அது அந்த இன்டெலிஜென்ஸ் வச்சு, மைண்ட் வச்சு எகெயின் ஐ வில் ட்ரை டு ஃபிளரிஷ், எகெயின் நான் முன்னேறதுக்கு பார்க்கணும். பிக்சரை பார்த்தோம், என்ன இது கொடுத்துருக்காங்க, ஹார்மோனியம். நாங்க இப்போ எனக்கு வந்து கையெல்லாம் அப்படி தடுமாறும், ஒழுங்கா வராது. அந்த குழந்தைல எவ்வளவு லெஃப்ட் ஃபாரின் வாங்கணும்னு நினைக்கிறேன். எஸ், யாரு? செல்வி மாதா ஞான் வந்துட்டாளா? படி. பூர்வாப்யாசேன தேனைவ ஹரியதே ஹயவசோ அபிச சிஞ்சாசுர அபியோகஸ்ய சுபதா பிரம்மாதி வர்த்ததே. பிரம்மாதி வர்த்ததே, சப்த பிரம்மாதி வர்த்ததே.
ஓகே, தனது பூர்வ ஜென்ம, அதான் அந்த பூர்வ அபியாசேன, பூர்வ அபியாசம்னாக்க நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி, பிராக்டிஸ். பூர்வ அபியாசம் முன்னாடி அவன் பிராக்டிஸ் பண்ணியிருக்கான் போன ஜென்மத்துல. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். சைல்ட் ப்ராடிஜி. இயற்கையாகவே ஒரு ஹார்மோனியம் பார்த்தா எடுத்து ஆரம்பிச்சுவோம் அர்த்தம். ஏன் முன்னாடி ஏதோ இருந்திருக்கும் போன ஜென்மத்துல, ஏதோ சம்திங் கிரேட் மேஸ்ட்ரோ, ரொம்ப ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் பண்ணிருப்போம், நல்ல பஜனை எல்லாம் பண்ணிருப்போம், வாட் எவர் இருந்திருக்கும். ஸோ எல்லாருக்கும் வரது இல்ல, எல்லாருக்கும் அந்த வயலினோ எல்லாம் வராது. நம்ம வீட்டு எனக்கு ப்ராக்டிக்கலா நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி இதெல்லாம் படிச்சப்பறம் நான் ப்ராக்டிக்கலா பார்ப்பேன். ஒரு ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஜெனட்டிக்ஸும் இருக்கும். இட் டசன்ட் கம் டு தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் அந்த மாதிரி ஒரு இது வரும். ஜெனட்டிக்ஸ் அதுவும் படிக்கலாம். அண்ட் வந்து இது இந்த இன்ட்ரெஸ்ட், நம்ம முன்னாடி எல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், வாசிக்கவே தெரியாது, வராது. வேற யாரோ இங்க இருந்து வந்திருப்பா, யூ ஹேவ் ஹார்மோனியம் அட் ஹோம், ஓகே லெட் மீ ட்ரைன்னு வந்து பண்ணுவான். அழகும் வாசிக்கவும் செய்வான். ட்ரைனிங் படிக்க இல்ல ஐ எம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்பா. ஸோ நிறைய சில பேர் நல்லா கிளாஸ்க்கெல்லாம் போவா, ஆனாலும் பண்ணுன்னா வராது. ஜஸ்ட் அம்மா அப்பா சொல்ற கிளாஸ் போனேன், ஆனா வரமாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும். சோ பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே பிராக்டிஸ் பண்ணி, யோகத்தின் கொள்கைகளை ஏமா நியமா மஞ்சு இது இதெல்லாம் படிச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படிதான் படிக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு ஈஸியா வரும். நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்போதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். ஸோ ஹி ஸ்டார்ட்ஸ் ரெஸ்பெக்டிங் சாஸ்திரம் என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி ஹீஸ் அப்சர்விங். அது வந்து நேச்சுரல் ட்ரைட்டாவே அவனுக்கு வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட். இது வந்து பிக்சர் இஸ் வெரி தத்ரூபமா அது கொடுத்துருக்காரு. So by virtue of divine consciousness of his previous life, he automatically becomes attracted to the yogic principles, even without seeking them. Such an inquisitive transcendentalist stands always above the ritualistic principles of the scriptures. So அவன் வந்து கஷ்டப்பட்டு பண்றான்னு அவன் தோணே தோணாது. அவன் சின்ன வயசுல ஈஸியா அவன் வந்து எழுதி. எஸ், ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி. प्रयत्नात्यतमानस्तो योगी संशुद्ध किल्बिषः अनेक जन्म संसिद्ध ततो याति परां गतिम्. பராங்கதி, பரத்தை அடைகிறான். யாரு? மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில். அப்புறம் அந்த சின்ன வயசுல இருந்தே பண்றான் அப்படின்னா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பண்றான். நிறைய குழந்தைகளை பார்க்கலாம், they do that. படிப்புலயும் நல்லா படிக்கிறான். இப்ப நம்ம சென்டர் ஹெட்டே முட்டாள்லாம் கிடையாது. இட்ஸ் நாட் அவங்க படிப்பு வரல அப்ப சாமிஜி ஆயிட்டான், அந்த காலம்லாம் இப்ப கிடையாது. எல்லாம் ஐஐடி பீப்புள். ஐஐடி என்ன போனா ஃபெயில் ஆயிட்டான் அதுவும் கிடையாது. ஐஐடிலயும் என்ட்ரன்ஸுக்கே எவ்வளவு படிக்கிறான். 7th 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்து கிளாஸ் போய் 12th அப்புறம் ஐஐடியில போயிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொடுத்து பார்த்தா ஃபெயில் அப்படின்னு பண்றவங்க குழந்தைகளும் இருக்காங்க. இவர் வந்து ஐஐடியிலும் போய் படிச்சு நல்லா முன்னேறி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல இன்ஃபோசிஸ்ல வேலை பண்ணி அதுல இருந்து அப்ப ஆனா மனசு வந்து இது இல்ல, ஐம் நாட் கம்ஃபர்டபிள், இன்னும் சம்திங் இடிக்கிறது. என்ன படிப்பு என்ன படிக்கிறோம், வாட் ஆம் ஐ ரீடிங், வாட் ஆம் ஐ ஏர்னிங், சம்பளம் நிறைய கொடுத்தாலும் he was not feeling satisfied. So is he a unique person? இவருக்கு மேல பிரதர் இருக்கார், ஆமா அண்ணா தான் இருக்காங்க நினைக்கிறேன். இது கூகுள், ஐ திங்க் கூகுள்ல வந்து நல்ல பொசிஷன்ல பாம்பேல இருக்கார், நல்லா சம்பாதிக்கிறார். உனக்கு எவ்வளவு பணம் சொல்லு, நான் உனக்கு டெம்பிளுக்கு நானே கொடுத்து விடுறேன், நீ ஒருத்தட்டையா எல்லாம் கேட்காதீங்க. நான் கேட்கறது பிச்சை மாதிரி கிடையாது, டிவோட்டிஸ் வாங்க. ₹1 கொடுத்தாலும் எஸ் அவங்களோட புண்ணியம் போகட்டும், இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் போகணும். ஐ டோன்ட் மைண்ட், ஐ கேன் ஆஸ்க் பீப்புள். உங்ககிட்ட இருக்கு, நீ கொடுக்கறது ரெடி தான், கொடுக்கறதானே கொடு, ஆனா என்னோட ஈக்குவேட் பண்ணாதே. டிவோட்டிஸோட பணம் வேணும். இங்க பாம்பேக்கு வந்தோன்னா வந்து ஹி டோல்டு இருக்காரு என் பிரதர், he told me, why you are taking so much strain, I will give now how much you want அப்படின்னு. He said no, if you want you give, but then நான் எனக்கு வந்து டிவோட்டிஸ் என்ன அது ₹1 இருக்கட்டும் ₹10 இருக்கட்டும், அவளுக்கு ஒரு பெருமையா இருக்கு என்னுடைய கோவில், அதனால ஒரு ஊரா போயிட்டு இருந்தேன். அப்போ இட் இஸ் 1 year back, 1.5 years back, 1 year back. ஸோ என்ன சொல்ல வந்தோம், மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான அவன் தீவிர முயற்சி. ஏன்னா அதுல இன்ட்ரெஸ்ட் வந்து அவனே அவனுக்கு சொல்லவே வேண்டாம். காலையில அவன் எழுந்துப்பான், அவன் பாட்டு பஜன் பண்ணுவான், அவன் பாட்டு ஜப்பா பண்ணுவான், புக்ஸ் சேல் பண்ணுவான். அதுவும் உண்டு, இஸ்கான்ல அதுவும் இருக்கு. எல்லாரும் புக் படிக்கணும், நிறைய புக்ஸ் படிக்கணும். என்ன புக்ஸ்னா என்னது, பிரபுபாதர் எழுதின புக்ஸ். then only you understand what is his thought. ஒரு வாட்டி படிச்சாலும் புரியாது அவரோட. அது படிச்சுட்டே இருக்கும்போது வாட் இஸ் எக்ஸாக்ட்லி ஹிஸ் திங்கிங், ஒரு மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு. அண்ட் வெரி லியூசிட், ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ், ஹை ஃபண்டா இங்கிலீஷ்லாம் கிடையாது, ஈஸியா புரியும் எனக்கு அந்த மாதிரி. அப்படி தமிழாக்கவும் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து தமிழ் தான் தெரியும் அப்படின்னா தமிழ் புக்ஸும் படிக்கலாம். சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் கிடைக்கும். எப்போ இஸ்கான் போறீங்களோ, இல்ல நான் போறதே கிடையாதுனாக்கோ, ஆனா எனக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்ம கோயிலையும் வந்து they will make arrangement. வேற காஸ்ட் தான் இருக்கும், அவகிட்ட இல்லைனாலும் they will make arrangement. வேற இஸ்கான் டெம்பிள் ஏதாவது வாங்கி நமக்கு வந்து கொடுத்து அனுப்புவா, we have to just pay. அப்படி இல்லை நம்ம வந்து மெம்பர்ஷிப் ஆகலாம். மெம்பர்ஷிப் ஆச்சுன்னா என்னன்னாக்கா, you get all the பாகவதம் புக்ஸ் ஃப்ரீ.
மெம்பர்ஷிப் இருக்கு, அதோட பெனிஃபிட்ஸ் இருக்கவே இருக்கு. பாகவதம் புக்ஸ் எல்லாம் நம்ம வந்து எல்லா 12 இதோட புக்ஸ் 18 19 இருக்கு. பெரிய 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 நான் இங்கிலீஷோட வாங்கினா பெருசா இருக்கு. அப்போ இவ்வளவு அதெல்லாம் ஃப்ரீ. அப்ப அதர் தேன் தட் யூ கெட் மெனி ஸ்மால் புக்ஸ் ஆல்சோ. பகவத்கீதா புக்கும் கிடைக்கும், எந்த லாங்குவேஜ் சொல்றோம் அது கொடுத்துருவா. மாலை கிடைக்கும், மாலை பேக் கிடைக்கும், அப்புறம் என்ன போட்டோ கிடைச்சது. அப்புறம் மெம்பர்ஷிப் அது வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா நம்மளோட பர்த்டே வரும் இல்லையா, அதுல வந்து அர்ச்சனை பண்ணுவா. அப்புறம் வந்து we can stay in any of the ISKCON centers for a week or so, week or 10 உண்டு. அப்புறம் ஒரு கார்டு கொடுத்துருவோம், மெம்பர்ஷிப் கார்டு யூ பி கிவன், நாட் வெரி காஸ்ட்லி. நான் இப்போ வந்து போன 2 மாசம் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், நம்ம இன்க்ரீஸ் பண்ண போறோம், கட்டுப்படி ஆகுது இல்ல எல்லாம். நம்ம கொடுக்குற மணி அப்படியே அவங்க புக்ஸ் அவங்க கொடுத்து எல்லாம் பண்ணா அவங்களுக்கு பாவம் இல்லையா, ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு இருந்தாலும் ஜஸ்ட் வெயிட்டிங் இப்போ இன்க்ரீஸ் பண்றாங்க தெரியாது. ஸோ தேட் ஆல்சோ யூ கேன் சீ டு இட். அந்த மாதிரி பண்ணாலும் வந்து we are in the right track. ஸோ நம்மளும் வந்து அவருக்கு கொடுக்குறோம். அப்போ நம்ம ஆன்மீகத்தை நம்ம வந்து முன்னேறி போறோம். அப்படி இட்ஸ் நாட் ஃபீஸ் அகெயின். இந்த மாதிரி சொல்லி பணம் வாங்குறாங்கன்னு நினைக்க கூடாது. மெம்பர்ஷிப் எல்லாம் பியூர்லி ஆப்ஷனல். நமக்கு வேணும் தோணினா, இன்கேஸ் வி ரியலி ஆர் இன்ட்ரெஸ்டட் வி கேன் டேக் இட். எனிதிங் whenever they ask for any charity அப்படி இதுன்னா இட்ஸ் பியூர்லி வந்து நம்ம இதுதான் கழுத்தை கத்தி வச்சு குடு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனா எல்லாமே டோட்டல் ஓகே. ஸோ மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு, அப்போ என்னது ஒரு ஜென்மம் போடல, பண்ணி ஏன்னா 99.999 வந்துட்ட, நீ இன்னும் 0.01 நிற்கிறது. சரி போ, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பகவான் இஸ் நாட் பார்ஷியல் அட் ஆல். இந்த ப்ராசஸ் இஸ் சேம். நீ வந்து விவிஐபி ட்ரீட்மெண்ட், பிபி அதெல்லாம் திருப்பதியில இங்கெல்லாம் பார்க்கணும். அங்க அவரோட கோலக் விருந்தாவனம் போறதுக்குலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பாதம் ஒத்தையடி பாதை, ஒருத்தம் பின்னாடி இன்னொருத்தம் வரணும். ஒன்லி இஃப் யூ ஆர் எலிஜிபிள் யூ வில் பி ஆன் தி கியூ. இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு வா. 0.001% இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு வா. ஹியூமன் ஃபார்மே கொடுக்குறேன் அவனுக்கு. ஆனா பட் நீ பண்ணு, அதே விழாம இருக்க பார்க்கணும், அதே பண்ணிதான் வர முடியும். சோ அப்படின்னு இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதையை அடைகிறான். அவன் வந்து ஒரு வாட்டி போயிட்டோம்னா பின்னாடி இட்ஸ் லைக் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர் மாதிரி. அச்சோ, திரும்பி ஒரு பாம்பு வந்துட்டே, திரும்பி இறங்கிட்டோமே, திரும்பி ஏணி வந்துட்டு திரும்பி பார்த்தா வேணும்னே ஒரு பாம்பு வந்து நிற்கும். அப்போதான் வந்து நிக்கிறா போல. எனக்கு ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர் பிடிக்கவே, திரும்பி எப்படா இந்த கேம் விட்டு வெளியில போனா இருக்கும். அந்த மாதிரிதான் நம்ம வந்து இப்ப கேம்ல தான் இருக்கும். ஹோம் அங்கேயும் ஹோம் தான் எழுதிருக்கும். 98ல இப்போ இருக்கும். ஆக்சுவலி கேன் இமேஜின் தட். 98ல இருக்கும். 99ல ஒரு பெரிய மலைப்பாம்பு அப்படியே வந்து 5ல வந்து நிற்கும். ஒழுங்கா இல்லைன்னா கரெக்டா அதுல வந்து ஒண்ணுனே வரும். ஏன் 2ன்னு போட்டா ஹோம் போயிருப்போமே, அது ஒண்ணுனே வரும். கீழே இறங்கி திரும்பி விளையாடும். இதே பிறந்து இறந்து இந்த மாதிரி பண்ணிட்டு கரெக்டா 2 அதுக்கு மேல வந்துட்டோம்னா ஹோம், அப்பா வெற்றி, இனிமே நான் விளையாடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த மாதிரி இறுதியில் அநேக ஜன்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அவன் அடைகிறான். சோ அது வந்து இட்ஸ் அ டிஃபிகல்ட் பார்ட். ஆனா வந்து ஈஸியா எடுத்துப்போம். எஸ், இப்போ வந்து லாஸ்ட் வந்துட்டோம். செக்ஷன் 6 2 ஸ்லோகம். டாப் மோஸ்ட் யோகி. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், அன்சக்சஸ்ஃபுல் யோகிகள் பார்த்தோம். இப்போ இதெல்லாம் வெற்றி பெற்று அவன் வந்தவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பிரபுபாத போட்டாச்சுன்னா யூ கேன் இமேஜின் எந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்கும் அவனுக்கு அப்படின்னு. யோகிஸ் ஆர் கிரேட்டர் தேன் இன்ஃபிரிசிஸ்ட். ஓகே, இது அனுபவவாதிகள், பலன் தருபவர்கள் மற்றும் துறவிகளை விட யோகிகள் பெரியவர்கள். யோகினா என்ன அர்த்தம், பகவானை நினைக்கிறவர்கள். அது சிம்பிள் தான். யோகனா உடனே பிராணாயாமா பிரத்யாரம் அதெல்லாம் போகவே வேண்டாம். யோகா அப்படின்னா பகவானை நினைத்தமா. ஜப்பா என்ன பண்றோம், யோகா தான், அது பார்ட் ஆஃப் யோகா தான். ஜப்ப யோகா, இது என்னது சங்கீர்த்தன யோகா, இதெல்லாம் சங்கீர்த்தனா வாயால சொல்றோம், அதனால சங்கீர்த்தனம். ஜப்ப யோகா, அகம் ஜப்ப யஜ்ஞோ அஸ்மி, அந்த ஜப்பங்கிற யஜ்ஞத்தை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 10th சாப்டர் வரும். பகவானே சொல்றேன், நீங்க ஜப்பம் பண்ணாலே எல்லாம் பெரிய பெரிய யாகம் யஜ்ஞம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவரே செய்யணும். நானே இருக்கேன், அந்த பேர்லயே நான் இருக்கேன் அப்படிங்கிற. சோ அனுபவவாதிகள் அனுபவிச்சு பார்த்தேன், அதை பண்ணி பார்த்தேன், மென்டலி கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன், அந்த ஸ்கிரிப்சர் எடுத்தேன், இதை டிபேட் பண்ணி அது அந்த அவாளை பார்க்கறதுக்கும், பலன் தருபவர்கள் மற்றும் துறவிகள். பலன் தருபவர்கள்னா இது அந்த இது என்னது ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு வேதா எல்லாம் படிச்சுட்டு அதுல இது கிடைச்சது, இதுக்கு பலன் கிடைக்கும், இது பலன் கிடைக்கும், பலனை விரும்புபவர்கள் அவளை பாக்குறதுக்கும் இந்த மாதிரி மென்டல் கால்குலேஷன் எல்லாம் பண்ணி பண்றவங்களை பாக்குறத யோகிகள் வந்து மிக பெரியவர்கள். அவ வந்து துறவிகளை விட யோகிகள் பெரியவர்கள். ஏன்னா மைண்டான ஆல்ரெடி இணைஞ்சாச்சு கடவுள்கிட்ட. அவங்க வேற ஒன்றும் படிக்கலைன்னாலும் பரவாயில்ல. எல்லா யோகிகளிலும் முழு நம்பிக்கையுடன் எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து யோகிகள் என்ன பண்றோம், டோட்டலி ஹேஸ் ஃபெய்த். உனக்கு என்ன தெரியும், எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு பகவத்கீதெல்லாம் படிக்க தெரியாது, பிரணத்தி படிக்க தெரியாது. ஓஹோ, அப்ப என்ன தெரியும், எனக்கு பகவான் நம்புறேன், 100% ஐ ட்ரஸ்ட் யூ, யூ ஆர் தி பெஸ்ட். பகவத்கீதை படிக்கல இஸ் நாட் அ குட் இது ஒரு பேட் ரிமார்க் அட் ஆல். எதுவுமே லாங்குவேஜ்
ஜெர்மன் பிரெஞ்சு எல்லாம் கூட நமக்கு தெரியாது. அவங்க ஒரு 2 மாசம் ட்ரைனிங் ஏதோ கொடுத்துட்டாங்க, நாங்க போயிட்டோம், இல்ல ஒரு 6 மாசம் இருந்தோம்னாக்கா படிச்சிருவோம். இட்ஸ் ஆஃப்டர் லாங்குவேஜ் படிச்சிருவோம். இட்ஸ் நாட் a big deal. சான்ஸ்கிரிட் வரல, ஸ்லோகா வரலன்னா 4 வாட்டி படிச்சா வரும். பட் நம்பிக்கை அது யாரும் ட்ரெயின் பண்ண முடியாது. தட் ஹஸ் டு கம் ஃப்ரம் வித்தின். எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது, ஆனா பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருக்கு. ஐ எம் அண்டர் ஹிஸ் கண்ட்ரோல். அவர் என்ன நல்லாதான் வச்சுப்பார். அந்த ஒரு இது வந்தாலும் முழு நம்பிக்கையுடன் எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து அவருக்கு ஆழ்நிலை அன்பான சேவை. நல்லா கான்பிடன்ஸ் இருக்கு, நல்லா அவர் என்ன பார்த்துப்பார். ஆனா நான் ஜப்பம் பண்ண மாட்டேன், கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன், நோ யூஸ். நம்பிக்கை இருக்குன்னா ப்ரூவ் பண்ணி காட்டணும். பகவானை நம்பி நம்ம எல்லா செயல்களும் பண்ணணும் அவருக்கு. சோ அன்பான சேவை செய்பவர்கள் அனைவரிலும் உயர்ந்தவர்கள், தி பெஸ்ட் அப்படின்னு பகவானே சொல்லிடுறாங்க. அவதான் மிக சிறந்த இதான் பார்க்க போறோம். 2 ஸ்லோகம் முடிச்சுடலாம். எஸ், யார் படிக்கணும் மாதாஜி? யாரு? ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, படிங்க மாதாஜி. தபஸ்விப்யோதிஸ்தோ யோகி ஞானானிப்யோபி மதோதிகஹ கர்மிப்யஸ்யாதிகோ யோகி தஸ்மாத் யோகி பவார்ஜுனஹ. ஹரே கிருஷ்ணா. பவார்ஜுன. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். அவ தவம் புரிபவன். யாரு தவம் எல்லாம் பண்றோம், தபஸ் பண்றேன். இப்ப 18 days போஸ்ட் லெவல் 2 போதெல்லாம் ஒரு தபஸ் மாதிரி தான் இருக்கு. இவ்வளவு கஷ்டம் இல்லையா? இவ்வளவு பேருக்கு எவ்வளவு சொல்ல அந்த மாதாஜி எழுதினாங்களே, இப்பதான் நான் பார்த்தேன் சாட்ல. மாமியை மாதிரி ரிலேட்டிவ்ஸ் வந்துருக்கேன், என்ன பண்ண முடியும் இல்லையா? நம்ம ரிலேட்டிவ் நீங்களா உட்காருங்க, அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட மாட்டேன், இங்க படிக்க முடியாது. இந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் யூடியூப் தான் பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம ரிலேட்டிவ்ஸ் வராதுமா இருக்க முடியுமா? நம்ம வீட்டுல இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்ஸ் வருவா, நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரிலேட்டிவ்ஸை கூப்பிடணும். வாங்க பகவத்கீதை எல்லாம் சொல்லித்தரா, 18 days கோர்ஸ் இப்போ வரப்போறது, அடுத்த வாரம் ஆரம்பிக்க போறாங்க, நீங்களும் படிங்க. அவங்க போயிடுவாங்க, இன்னும் 2 hours சாப்பிட்டுட்டு போவாங்களா இருக்கும், இல்ல 10 நாள் இருக்க போறாங்களா தெரியாது. பட் we can coax them. அதுல இருந்து ஒருத்தர் படிச்சாலும் என்னது, அது புண்ணியம் கண்டிப்பா ஒரு 18 chapterல அது இருக்கு. அது கிளைமேக்ஸ் இருக்கு, அந்த டைம்ல ஒரு கிளைமேக்ஸ். நம்ம இந்த மாதிரி நல்லது பண்ணா பகவான் எவ்வளவு ஹாப்பியாரா அப்படின்னு. சோ தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலன் எதிர்பார்த்து செயல்பவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். தவம் புரிபவன் என்னது, பண்றான் தவம் புரியான் கான்சன்ட்ரேஷன் பண்றான் நடுநுள்ள செதறி போறது. ஏன்னா மனம் குரங்கு தானே, திரும்பி பிடிக்கிறான், பண்றான் அந்த மாதிரி பண்றான். அவனை காட்டிலும் ஞானினா ரொம்ப படிச்சுட்டேன், நிறைய ஸ்கிரிப்சர்ஸ், அந்த உபனிஷத் இது எல்லாம் படிச்சு எல்லாம். யூ ஆஸ்க் எனிதிங் ஐ வில் கோட் ஃப்ரம் திஸ் பத்ம புராணா, ஃப்ரம் திஸ் புராணா, எல்லாம் என்ன ஸ்வேதேஸ்வதாரா உபனிஷத், அது இது என்னென்னமோ உபனிஷத் பேர் இருக்கும், கட்ட உபனிஷத், அந்த உபனிஷத் எல்லாத்தையும் நான் கோட் பண்ணலாம். நீங்க எந்த பாயிண்ட் சொல்லுங்க. ஏன்னா அவன் ரொம்ப இது ஞானினா என்ன அர்த்தம், நாலேஜ், அவ்வளவு நாலேஜ் அந்த. அப்புறம் என்னது, பலனை எதிர்பார்த்து செய்பவன். 3 பேரும் காட்டுல கம்பேர் பண்ணா யோகி சிறந்தவன். அவன் யோகியும் என்ன பண்றான், பகவான் என்ன நினைத்து எல்லா சைடும் பண்றான். So he is very simple man. நான் பகவானை நம்புறேன், பகவான் என்ன நினைத்து பண்றேன், ஐ ட்ரஸ்ட் பகவான். வெரி சிம்பிள் மேன். எப்பவுமே பகவான் நினைத்துட்டு இருக்கேன், கஷ்டமான ஒரு இது ஒண்ணுமே கிடையாது. எனவே அர்ஜுனா, எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. பகவானோட வேர்டிக்ட் என்னது, யூ பிகம் அ ஞானி, படிங்க பகவத்கீதா படிங்க. இதே பகவத்கீதை படிக்க தெரியாதா, சான்ஸ்கிரிட் தெரியாது, ஸோ யூ வேஸ்ட், அதெல்லாம் சொல்லவே இல்லை. So don't ever feel betrayed. எனக்கு இவ்வளவு நாளும் நான் படிக்கிறேன், எனக்கு இன்னும் வரல, நோ ப்ராப்ளம், டேக் இட் ஈஸி. இப்ப இன்னைக்கு காலையில ஒரு மாதாஜி வந்தது, என் கூட level 3 பண்ணாங்க, அவங்க அம்மாவும் பண்ணாங்க, போயிட்டாங்க. அவங்க அம்மா இப்போ சம் எலிமெண்ட் வந்து இப்பதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. we were all in level 3, அப்புறம் level 4 படிச்சோம். இப்போ வந்து பக்தி சாஸ்திரி இமிடியேட்டா அவளால் வர முடியாது. அப்போ 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கல, அவள் வேலைக்கு போற பொண்ணு போவோம். இப்போ நான் 16 ரவுண்ட் பண்ண மாதாஜி, எங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கல, நோ ப்ராப்ளம், நெக்ஸ்ட் ரவுண்ட்ல நீ இப்ப பண்ணிட்டா பக்தி சாஸ்திரி பண்ணிட்டா. என்ன இப்படி சொல்றேன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பொண்ணை வளர்க்கணும், டிராவலிங் ஜாப் அவளுக்கு வேற, என்னால் சிலப்போதான் வந்து நைவேத்தியம் பண்ணி சாப்பிட முடியறது இல்ல, 16 ரவுண்டே சிலப்போ கஷ்டமா இருக்கு, எனக்கு பிரேக் எடுத்துக்கலாமா சொல்லுங்க. எனக்கு பிரேக்கா, திஸ் இஸ் நாட் சம் கோர்ஸ். பக்தியில அப்படி இருக்கும், சிலப்போ முடியும், சிலப்போ முடியாது, எல்லாம் இருக்கும். Go slow, don't take it harsh on yourself. நான் இப்படிதான் நம்ம 10 commandments கிடையாது. நீ பண்ணலையா, ஒரு நேரம் நமாஸ் பண்ணலையா, விட்டவன, அதெல்லாம் கிடையாது நமக்கு. 10 commandments. நீ பாவ மன்னிப்பு கேட்கணும், சண்டே வரணும், நமக்கு ஒண்ணு கிடையாது. டேக் இட் ஸ்லோலி, டேக் இட் ஈஸி. சின்ன பொண்ணுதான், சின்ன குழந்தை இருக்கு, வீட்டையும் பாத்துக்கணும், எல்லாம் இருக்கும் இல்லையா. முன்னாடி அம்மாவை நம்ம போயிட்டு இருந்தா, இப்ப அது இல்ல, அவ வந்து சொந்த இதுல பண்றா. டேக் இட் ஸ்லோமா, இதெல்லாம் ரொம்ப நீ ஹார்டா எடுத்துக்காதே. சம்வேர் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் இல்லையா. ஒரு நாள் பண்ணல, 16 பண்ணல, ஒரு 10 தான் பண்ணிட்டேன், என்ன பண்ண முடியும். சரி, அடுத்த நாளைக்கு கான்சியஸ் பிக் பண்ணிருப்போம் இல்ல, அப்ப ஐ வில் டூ சம்திங், ஐ கெட் அப் early. ஏதோ நான் பண்ணணும், அது பண்ணல. லஞ்ச் டைம்லயாவது நான் வந்து ஒரு 1/2 hour தனியா போயிட்டு ஒரு 3-4 ரவுண்ட் பண்ணிடுறேன், ஏதோ எவ்வளவு முடியுமோ அவளை. அந்த மாதிரி கால்குலேஷன் அவ வந்து இம்ப்ரூவ் பண்ணுவேன். அதனால ஒரு நாள் விட்டு போறேன்னு மாத்திரம் சொல்ல, ஒரு வாட்டி விட்டுட்டும்
கீழே இறங்குறது தெரியும் இல்லையா, ஒரு வந்து மேலே போட்டு கிட்ட கிட்ட கிட்டக்கடான்னு வந்துடும். மேலே ஏறதுதான் கஷ்டம். மேலே ஏறி இவ்வளவு லெவலுக்கு வரைக்கும் வந்துட்ட நீ, இப்ப ஏதோ ஒரு சின்ன விஷயத்த ஏதோ மனசு ஆஃபீஸ் ஒன்றும் சரியில்லை, எல்லாம் காம்படிஷன் அது இது, நான் பெப்டப் பண்ணிட்டே இருப்பேன், வேற ஜாப் வேணா தேடி, நான் கேஷுவலாவே நம்ம பேசுவோம். நானும் வந்து உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். ரெக்கமெண்ட் என்னது, ஏதாவது ஜாப் அவைலபிலிட்டி, மார்க்கெட்டே இப்போ டவுன் தானே, அப்படி எல்லாம் இது பண்ணி டோன்ட் வரி அப்படின்னு. அப்போ ஒரு அம்மா ஸ்தானத்தை பாக்குறாள், என்ன தெரியாது. இப்போ நாங்க வந்து லெவல் 3 பண்ணும்போது ஐ வாஸ் குரூப் லீடர். ஸோ அவங்களால முடியலையா, பிஸியா இருக்கா, நான் ரைட் யுவர் ஆன்சர், நான் ப்ராஜெக்ட் பண்றேன், அப்படி இப்படி நான் டேக் த லீட். அதனால ஒரு இது ஃபேவரட்டிசம் மாதிரி அவ வந்து ஆல்வேஸ் அந்த மாதிரி இருக்காங்க. 4 பேர் தான். இந்த பொண்ணு இன்னைக்கு காத்தால தான் எழுதினேன், ப்ளீஸ் டோன்ட் டூ தட் வெரி ஹார்ஷ் ஆன் யுவர் செல்ஃப், டேக் இட் ஸ்லோ. முடியும், சில பேர் சில நாளைக்கு முடியாது. இப்ப இந்த பத்மா மாதிரி இப்பதான் வர முடிஞ்சது. வாட் இஸ் ராங்? நோ ராங், நத்திங். அப்படிதான் இருக்கும் லைஃப், அப்படிதான் இருக்கும். ஸோ யூ கேன் டேக் இட் கூல் அண்ட் ஜஸ்ட் டேக் இட். இன்னைக்கு அப்படிதான் பகவான் எனக்கு அப்படிதான் விதிச்சிருக்காரு. மேபி டே வில் கம் when I will do more than 16 rounds. அப்ப என்ன பண்ணலாம், ரொம்ப ஆடலாம். ஸோ அந்த மாதிரி இதா இருக்கும். ஸோ என்ன இது போட்டிருக்கு, யோகியானவன் வந்து சிறந்தவன். அவன் ஏன் எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக அவன் அவரை வந்து வேர்டிக்டே கொடுத்து விடுறான். அதனால யோகியானவன் தான் சிறந்தவன். ஞானத்தை வளர்த்தினேன், பலனை எதிர்பார்த்து எல்லாம் செயலும் பண்றேன், தவம் புரியுறேன். அதை விட இந்த 3 பேர்களை காட்டுறதுக்கு வந்து யோகி வந்து எப்பவுமே என்னை நினைத்து இருக்கிறதுனால அவன் தான் பெஸ்ட். ஸோ அர்ஜுனா, அதனால நீ எப்பவுமே எந்த சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்ப. யோகினாலும் இல்ல, பகவான் என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் என்ன செயல் பண்ணாலும் பகவான் நினைக்கிறான். ஸோ டோன்ட் பி. என்னத்துக்கு நான் அதை வந்து சொன்னேன்னா, லெவல் 2 வருவோம் அந்த மாதிரி ஒரு இது வரும். ஏதோ ரவுண்டு நிறைய சொல்றாங்க. அது நம்ம கிளாஸ்ல நான் இன்னும் சொல்லவே இல்லை. 2 ரவுண்டு சில கிளாஸ்ல வந்து 16 ரவுண்டே ஆரம்பிச்சுவா. ஸோ ஒரு 2-3 டிவோட்டிஸ் பண்றா, பாக்கி உள்ள பண்ணலன்னா அவளுக்கு ஒரு டென்ஷன் வந்துடும். ஷோ எனக்கு வரவே எனக்கு 16 ரவுண்டு முடியறதே இல்லையே. சரி டோன்ட் வரினாலும் அவங்களுக்கு தாங்காது. அது இப்படி அவளெல்லாம் பெப்டப் பண்ணி அவங்களாம் பண்றா, நான் மாத்திரம் பண்ணலைன்னா ஒருவேளை நம்ம ஐ எம் நாட் கேப்பபிள். அந்த மாதிரி லெவல் 2 அப்புறம் லெவல் 3 போகாதுக்கு இருந்த மாதாஜி இருக்காங்க. அவங்க வேற ஒரு வெளியூர்ல இருக்கா. டைமிங் வேற ப்ராப்ளம் அவங்களுக்கு. சிங்கப்பூரா, மலேசியா மாதாஜி. So a variety of people you can see. So never ever get dejected. இன்னைக்கு என்னால முடியலையே, ஓகே ஏதோ சூழ்நிலை, ஆனா எனக்கு ஆர்வம் இருக்கு. கண்டிப்பா நான் வந்து I can also do 16 round, I can also do attend மங்களாத்தி, I can also go to கோவில் every Sunday போறாங்க. எப்பெல்லாம் முடியுதோ வீட்டு பக்கத்துல இருந்தா. சோ வந்து அதனால என்னது, பகவான் எப்போ நினைக்கிறவன் தான் சிறந்தவன். அவன் அதே பகவான் வேர்டிக் கொடுத்தாச்சு. பகவான் has given clean check for people who think of Lord, they are the best. Okay, Hare Krishna. Last I think last year இல்ல 40 கிளாஸ். எஸ் பத்மாவதி படிக்க முடியுமா? அவங்க பிஸியா இருக்கனா ஜெயஸ்ரீ மாதா படிங்க. योगिनामपि सर्वेषां मत्पदेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. மத்தனா என்னது, என்னுடைய அபிப்பிராயம் சொல்றார். இந்த மாதிரிலாம் ஒரு வேர்டு வரும்போது ரொம்ப யூ கெட் அட்ராக்டட். அப்படியா பகவான் என்ன சொல்றார், அவர் தான் எல்லாமே சொல்றார். என்னுடைய அபிப்பிராயம், ஐ திங்க் லைக் திஸ் இஸ் திஸ் அப்படின்னா சொல்லும்போது பகவானே சொல்லிட்டாரா அப்படின்னு அந்த ஒரு ஃபீலிங் வரணும் நமக்கு. என்ன சொல்றார், மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் நிலைத்து தன்னுள் என்னை நினைத்து, அவன் எப்பவுமே என்ன நினைக்கிறான். கிளாஸ் வர முடியல, ஆனா உள்ளூர நோ வேலை பண்ணிட்டு இருக்கான். உள்ள இருக்கு, ஐயோ கிளாஸ் போயிட்டு இருக்கேன், நம்ம அட்டென்ட் பண்ணமே தோணிட்டு இருக்கும். விருந்தாளி வந்திருப்பாரு, பாம்பே மாதேஜி வந்திருக்காங்களா, பாம்பே வந்து வரல, விருந்தாளி வந்திருக்கா, வருவாங்கல்ல, வீடு இருந்ததா பல பேர் வருவாங்க, நம்ம வீடு பல பேர் வீட்டுக்கு போவோம். ஆனா உள்ளூர் ஏக்கம் வரும், போலியே பண்ணலையே, இது மாதிரி இருக்கும். சோ எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் நிலைத்த தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றான். பண்ணணுமே பண்ணி ஆனமே அந்த லெவலுக்கு போகக்கூடாது, ஆனந்தமா பண்ண பார்க்கணும். அது என்னால 2 ரவுண்டா ஆனந்தமா பண்ணது, 2 ரவுண்டோட நிறுத்துங்க போறோம். டோன்ட் பி ஹார்ஷ் ஆன் யுவர்செல்ஃப். 16 ரவுண்ட் இந்த ஏன்னா அதான் சொன்னேன், போற கிளாஸ்ல எல்லாம் 16 ரவுண்ட் ஆரம்பிச்சிட்டா, சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டா. இவ்வளவு சீக்கிரமா பிக்கப் பண்றாலே பார்த்தா ஒரு நான் சொல்றேன் எல்லாம் கிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இப்ப நம்ம இதுல கிளாஸ்ல போடுறோம் இல்லையா, நம்ம குரூப்ல காலையில யாரு வராங்கன்னா எல்லாம் நம்ம வந்துடும். அதுல ஒரு மாதாஜி நான் போடுறேன், மாதாஜி நான் வந்து ஐ வில் டூ தட் ஒர்க் அப்படின்னு எடுத்தாங்க. அவங்க இது ஆரம்பிச்சாங்க. அப்ப யார் எத்தனை மணிக்கு வராங்க அதுவும் எல்லாம் போட்டு அப்புறம் வந்து சரி இப்பெல்லாம் எல்லாரும் என்ன 6 பேர் 7 பேர் வராங்களா பார்த்தா அவங்களோட லைன் கரெக்டா பார்த்தா நான் முன்னாடி டெய்லி காம்படிஷன் வேற. சரி அப்ப நான் ஆரம்பிச்சேன், சரி யாருல வந்து 16 ரவுண்ட் பண்றீங்க அப்படின்னு மெதுவா அவன் ஆரம்பிச்சுட்டான். முதல்ல 4 ரவுண்ட் 5 ரவுண்ட் 6 ரவுண்ட் டெய்லி பார்த்தா இம்ப்ரெசிவ். நான் இவ்வளவு பண்ணிட்டேன் மாதாஜி, இவ்வளவு பண்ணிட்டேன், சரி அதுவும் போட்டுடுங்க, நீங்க 16 ரவுண்ட் எப்போ. அப்போ ராத்திரி முடிச்சேன், மத்தியானம் முடிச்சேன். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சேன், இல்ல காலையில 7:30 என்ன பிரபு என்னண்டி பிரபுஜி சொன்னார் 7:30 மணி வரைக்கும் ஜப்பா இருக்கும், 7:30 மணிக்குள்ள நீங்க பண்ணினா நல்லது, 4 மணிக்கு நீங்க எழுந்து பண்ணா 16 ரவுண்ட் ஆயிடும் அப்படின்னு. அவர் 4:30 5 மணிக்கு நான் இல்ல 3:30 மணி நான் ஆரம்பிச்சேன். அப்போ அந்த மாதிரி ஆரம்பிச்சாங்க.
முடிச்சுட்டேன் 16 ரவுண்ட் முடிச்சுட்டேன், பார்த்தா 5 மணிக்கெல்லாம் 16 ரவுண்ட் முடிச்சுட்டேன் அப்படி இப்படின்னு. ஐயோ, ஆனா வந்திருப்பாங்க, சீக்கிரமும் வந்திருப்பாங்க. மங்களாரத்தி எல்லாம் 4:30 மணி தானே, இவங்க 3 மணிக்கே வந்துருவா. அப்ப முடிச்சுட்டாங்க. இது வேற பண்ணிட்டாங்களா? சரி, அப்புறம் என்ன ஆரம்பிச்சேன், சரி இப்போ நம்ம இவங்க ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணுமே, அதுவே they get bored இல்லையா? நல்ல பாதையா போயிட்டு இருக்காங்க எல்லாம். சரி, யாரெல்லாம் நைவேத்தியம் பண்றீங்க டெய்லி காலையில? அப்புறம் எவ்வளவு நைவேத்தியம் பண்றீங்க? இன்னைக்கு ஒரு நைவேத்தியம் அப்ப அப்ப என்னது, எண்ட் ஆஃப் த டேல 4 நைவேத்தியம் 5 நைவேத்தியம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நைவேத்தியம் பண்ணணும்னு அங்க போடுங்க, நைவேத்தியம் டான். அது என்ன போட்டிருந்தோம், ஷார்ட் வேர்ட்லாம் இருக்கும். அப்புறம் மதியம் ஒரு காலையில் பால் வச்சாச்சுன்னா, ஒரு பாலுன்னா நான் பால் வைக்கிறேன், இப்போ ஏதோ நம்ம பகவான் வைக்கிறோம். அதுக்கப்புறம் மத்தியானம் சமைச்சு டிஃபன் நான் டிஃபன் பண்றதுனா 2 நான் அப்படி போட்டிருந்தேன். மத்தியானம் சாப்பாடுக்கு அப்புறம் 3. இப்படி சாயந்தரம் அவருக்கு ஏதோ பண்ணுவோம் இல்லையா, நம்ம டிஃபன் பண்ணா சரி, ஒண்ணும் இல்லையா, ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் சம்திங் வி ஆஃபர் 4. சில 5 எல்லாம் முடியும். பாவம் இன்னைக்கு என்ன உங்க வீட்டுல ஏதோ ஸ்பெஷலா ஏதாவது பண்ணாடா, பகவான் கொடுத்தாடா அப்படின்லாம் பேசிப்போம். அது அப்புறம் என்னாச்சு, அதுலயும் எல்லாம் நான் போட்டி போட்டுட்டேன். 8 பேரும் 9 பேர் இருந்தா. அதுக்கப்புறம் ஆச்சு ஏகாதசியில ஃபாஸ்டிங் யாரலாம் அப்படின்னு. அப்ப எஃப் அதுவும் போடுவா, எஃப். அப்புறம் வந்து எஃப் ரவுண்ட், அந்த எவ்வளவு ரவுண்ட் பண்ணாங்கன்னா ஏகாதசியில நிறைய பண்ணுவோம். அப்பா தேவ ஜஸ்ட் பிச்சு உதறி ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்தேன். அந்த இதுக்கு ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி தெரியுது நிறைய பேர் இருந்தாங்க. அதுல நிறைய என்ன 12 14 பேர்ல 8 பேர் வந்துருந்தா, 8 9 10 பேர் வந்துருந்தா. சோ வந்து இது என்ன இதுல அங்க போயிடுதுன்னா, மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் நிலைத்து என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன். இஸ் சோ க்ளோஸ். யோகம்னா என்னது, அவன் பகவானை நினைக்கிறான், ஆனா அந்த அவன் டிவோட்டி இஸ் வெரி க்ளோஸ் டு மீ அப்படின்னா பகவானோட எவ்வளவு நெருங்கி, பகவான் ஃபுல் கடாட்சம் நமக்கு. ஹி இஸ் ஆக்சுவலி வாட்சிங் அஸ் வாட் வி ஆர் டூயிங். அவன் வந்து என்னுடைய நெருங்கியவனாக இருக்கிறான். பகவான் எழுதுறான், நீ எங்க எனக்கு மோதியே தெரியும், மோதிக்கு என்ன தெரியுமா, அதான் கொஸ்டின். கிருஷ்ணர் சொல்றாரு, அப்போ உனக்கு வந்து நீ வந்து என்னுடன் நெருங்கிவிட, நானும் உங்ககிட்ட நெருங்கிட்டேங்கிற. மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். மத்த இதுதான் என்னுடைய இது என்னது, ஐ அப்ரூவ் திஸ் அப்படின்னு. சோ அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பவும் பகவான் நினைக்கணும். நினைச்சிருந்தா இருக்கும், மெதுவா மெதுவா போலாம், லீப்பிங்கே வேண்டாம், ஸ்லோலி லீப். இடத்துல ஏன் இப்பதான் இடத்துல இது வரது. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஆத்ம சம்யம யோகோ நாம ஷஷ்டோத்யாய 6வது அத்தியாயம் பிரியாக முடிவு பெற்றது. அப்ப நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், பிரிக்கப்பட்ட வேலை மூலம் யோகாவில் முன்னேற்றம் அப்படின்னா அட்வான்சிங் யோகா த்ரூ பிரிக்கப்பட்டது, நாட் வெரி அட்டாச் டு த ஒர்க், டோன்ட் எக்ஸ்பெக்ட் எனி ரிசல்ட். அண்ட் வந்து வேற விஷயங்கள் பகவான் இடத்துக்கு போனோம்னா மற்ற விஷயங்கள்ல அது வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருந்தாதான் நமக்கு வந்து ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அது வந்து 1லேருந்து 4 பார்த்தோம், 5லேருந்து 9 பார்த்தோம். யோகாரூடா மேடை, யோகாரூடானா வந்து யோகாரூடா வந்து இது ஹையஸ்ட் இதுல எப்படி ஹவு டு ரீச் தட் யோகாரூடா, அந்த பிளாட்ஃபார்ம் மேடைனா அந்த பிளாட்ஃபார்ம், அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம எப்படி பண்ணோம், மெதுவா we have to வேலையை கிவிங் அப் ஒர்க்னா என்ன அர்த்தம், எனக்கு வேண்டி பண்றேன் அப்படின்னு நினைக்காம பகவான் நான் என்ன பண்ணாலும் பகவான் காஃபர், சாப்பாடு இருக்கணும் பகவான் காஃபர், நான் ஜப்பா பண்றேன் நாட் ஃபார் மை பெருமை. அப்படி பார்த்தா நம்ம பெருமை அடிச்சுக்கிறது ஒண்ணுமே இல்லை. நிறைய இருக்கு பாவ மாட்டேன், 2 ரவுண்ட் பண்ணிட்டேன் அதெல்லாம் பெருமை கிடையாது. நான் 40 ரவுண்ட் பண்ணேன், அதுவும் பெருமை கிடையாது. 108 டெய்லி பண்றேன், அதுவும் பெருமை கிடையாது. ஏன் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் 108 ஏன் கொடுத்துருக்கானா, நிறைய இருக்கு, உனக்கு பேக்லாக் நிறைய இருக்கு. அது உனக்கு கரெக்டா ஒருத்தன் ஒரு ரவுண்ட் பண்ணா போறோம், ஏன்னா அவன் கம்மி தான் அவனோட பேக்லாக் போகும். இந்த பாவ மூட்டை கம்மியா தான் வச்சிருக்கான். உனக்கு அப்படி இல்லை, நீ நிறைய கட்ரி ஒர்க்கே பூரா பின்னாடி இருக்கு. அது முடிக்கணும்னா உனக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு 108 ரவுண்ட் பண்ண, அப்படி 2 வருஷம் பண்ணேன்னா ஒருவேளை அவனுக்கு மேட்ச் ஆகாது. அந்த மாதிரி நமக்கு இருக்கலாம், நமக்கு தான் தெரியாது. ஸோ வந்து எப்படி பண்ணோம்னாக்கா அது ஆன்மீகத்துல முன்னேற்றம், இது டிட்டாச்சா இருந்து பௌதிகத்துல டிட்டாச்சா இருந்து ஆன்மீகத்துல முன்னேறி போனா யோகாரூட ஸ்டேஜ் அடைந்துடுவோம். அப்புறம் 10-32 ஃபர்தர் ஸ்டேஜஸ் இந்த பிராக்டிஸ் ஆஃப் யோகா. யோகா பயிற்சியின் ஒவ்வொரு நிலைகள் பார்த்தோம். இதுதான் வந்து அஷ்டாங்க யோக முறைகள் பார்த்தோம். அப்புறம் 33-36 என்னது, கொந்தளிப்பான மனதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம். அல்டிமேட் இதெல்லாம் பண்ணணும். அஷ்டாங்க யோகா பண்ணும்போது வாட் இஸ் த பேஸ், மனசை கட்டுப்படுத்ததான் எல்லாம் பண்ணணும், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
அப்ப என்ன சொல்றார், அந்த டைம்ல தான் இது சொல்றார் அர்ஜுனா, ரொம்ப கஷ்டமா இருக்கே, ஹவு கேன் ஐ டு இட், வித் பிராக்டிஸ் யூ கேன் டு இட் அப்படின்னு பகவான் சொல்றார். அவர் 37-45 இன்னைக்கு பார்த்தோம். தோல்வியுற்ற யோகிகளின் இதற்கு அவங்க எங்க போய் அடைகிறார்கள் அதை பார்த்தோம். அப்புறம் வந்து லாஸ்ட் 2 ஸ்லோகால மிக உயர்ந்த யோகி யாரு, எப்போ என்னை நினைத்து என்னையே வந்து எல்லா வேலையும் பண்றான், இஸ் டூயிங் ஆல் இஸ் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க். வீட்டுலதான் இருக்கும், நம்ம காட்டுக்கெல்லாம் போக முடியாது, வீட்லயே இருந்து எல்லா வேலையும் பண்றான்னா பகவானை தியானம் பண்ணி பண்றோம். அந்த மாதிரி இருக்கிறோம், கண்டிப்பா என் உலகத்தை அடைவான். ஏன்னா அவன் எப்பவுமே என் கூட இருக்கான், நானும் அவன் கூட இருக்கேன், அவனும் என் கூட இருக்கான். ஸோ ஹி வில் கண்டிப்பா ஹி வில் டெஃபினெட்லி கம். இது என்னுடைய என்னுடைய திஸ் இஸ் மை ஒப்பீனியன் அப்படின்னே சொல்றாரு பகவான். பகவான் ஒப்பீனியன்னா அதுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கதான். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள் 6வது அத்தியாயத்துல என்ன கொடுத்திருக்காங்க, அது 6வது அத்தியாயம் படிச்சா என்ன பலன் அது படிக்கலாம். பிரம்ம தேஜஸ் பெற முன்பு கோதாவரி கரை அருகில் உள்ள ஜனஸ்தானம் என்னும் நகரை ஜனஸ்ருதி என்னும் அரசன் ஆண்டு வந்தார். ஒரு நாள் அவன் தன் உப்பரிகையில் நின்று கொண்டிருக்கையில் மேலே பல அன்னங்கள் பறந்து சென்றன. அன்னம்னா இது அன்னம்னா ஸ்வான் கரெக்ட். நான் ஸ்வான் சொல்லும்போது அது அன்னம் வராது, அப்போ வாத்து கொக்குன்னு எல்லாம் வருவான். அன்னங்கள் ஸ்வான் பறந்து கொண்டு சென்றன. அதில் ஒரு வயதான அன்னம் கீழே தர்மத்தின் திருவுருவான ஜனஸ்ருதி இருப்பதால் சத்தம் செய்யாமல் போக சொன்னது. அதற்கு மற்றொரு அன்னம் இவர் என்ன ரைக்கியனை விட பெரியவரா, இவர் என்ன ரைக்கியனை விட பெரியவரா, ரைக்கியன் யாரு என்று கேட்க, ரைக்கியனை விட பெரியவரா என்று கேட்க, அதை கேட்ட ராஜா யார் அந்த ரைக்கியன் என்று தனது வேலையாட்களை விசாரிக்க அவர் காஷ்மீரில் உள்ள மாணிக்கேஸ்வர ஆலயத்தில் இருக்கும் பிரம்ம தேஜஸ் உள்ள ஒருவர் தான் என்று கூற அரசன் பல காணிக்கைகளுடன் அவரை சந்தித்து அவருடைய தேஜஸுக்கு காரணம் கேட்டார். இது நல்ல உங்களை இவ்வளவு ஃபேமஸ் அன்னம் கூட அதை உங்களை பத்தி பேசுறாங்க, அப்படி என்ன தேஜஸ் உங்களுக்கு, என்ன யாரு நீங்க எல்லாம் என்னது அவருக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு அன்பளிப்பு எல்லாம் கொடுத்து காணிக்கைகள் எல்லாம் கொடுத்து போறார் அவர். அதற்கு ரைக்கியன் என்னிடம் தேஜஸ் உள்ளதா என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் அனுதினமும் கீதையின் 6வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வேன் என்று கூறி அனைத்து காணிக்கைகளையும் ராஜாவிடமே திருப்பி கொடுத்து விட்டான். ஆகையால் கீதையின் 6வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் பிரம்மத்திற்கு இணையாக தேஜஸை பெறலாம். அவருக்கு அவ்வளவு தேஜஸை ஏன் இப்படி வந்து அது தெரியாது எனக்கு, நான் இந்த தேஜஸ் இருக்கான்னு எனக்கு தெரியாது, 6வது அத்தியாயம் எப்பவும் படிப்பேன். அப்போ அந்த ஆட்டோமேட்டிக்கா யூ கெட் தட் மெருத்து, இந்த ஒரு தேஜஸ் முகத்தில் பொலிவு நல்ல ஒரு இது வரும். ஸோ ஒரு இதுல வந்து கொடுத்துருக்கு, அந்த புக்ல எல்லாம் எடுத்து போட்டேன். இதை மாதாஜி தான் ஜெயஸ்ரீ மாதாஜி தான் எனக்கு கொடுத்தா, அதுதான் நான் வந்து பிபி இது கட் பேஸ்ட் பண்ணி நான் வந்து போட்டேன். இது ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம கிளாஸ்ல படிக்கலாமே அப்படின்னு. ஸோ பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம எப்பவுமே 108 இது பண்ணும்போது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லணும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, இவர்தான் ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணர் அவதாரமா வர, பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இதை முடிச்சுட்டு நம்ம வந்து இது பஜன் பண்ணிக்கலாம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय अनंत कोटि भक्त वृंद की जय இது காட்டலையா? நான் ஷேர் பண்ணிருக்கேனா இல்லையா? இல்ல மாதாஜி, ரொம்ப நேரமாவே ஷேர் பண்ணல. ஐயோ சொல்லிருக்கலாமே மாதாஜி, நான் தான் எனக்கு இன்னும் பண்ணினா போல எனக்கு தோணுது. இப்போ சே நான் வந்து நீங்க சொல்லணும், நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் ஷேர் பண்ணலன்னா. இப்ப ஆயிருக்கா? ஷேர் ஆயிருக்கா? இல்ல மாதாஜி, ஷேர் ஆகுது. ஒரு நிமிஷம், நான் இன்னும் பண்ணி வெளியில வந்தேன்ல, அதுலதான் எடுத்து. ஒரு நிமிஷம், வேற என்ன ஷேரிங் பட்டனே காணும். ஓ நீங்க இப்போ அதான் இதா இருந்தாடா, தட் மீன்ஸ் ஸோ whenever I am seeing இல்லையா, அதை பார்த்து தான் நான் படிக்கிறேன் எல்லாம் பண்றேன். ஒரு நிமிஷம் ஷேர் பட்டன். ஓ எப்ப நின்னுட்டு மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கும்போது இருந்ததா? அதெல்லாம் இருந்தது. லாஸ்டா நீங்க இது பண்ணுவே இல்லையா மாதாஜி, ஷேர் பண்ணுவே இல்லையா, லாஸ்ட் சாப்டர் எல்லாத்தையும் காட்டுவே இல்லையா, இது சொல்லி அது மட்டும் வரல. இது வரலையா? சாப்டர் சம்மரி வரலையா?
பத்மபுராணம் எல்லாம் வரல, சம்மரியும் வரல, பத்மபுராணம் வரல. இது வரலையா? ஓம் தத்சதித்தி வரல வரலையா? வரல, சம்மரியும் வரல. ஓ நோ வண்டர். இது இல்ல, படிச்சா ஓம் தசத் இதியே வரல. ஓம் தசத் இதியே வரல மாதாஜி, அது நீங்க தான் சொன்னீங்க. ஓகே ஓகே. இது யாரோ எனக்கு கைட் பண்ணுவானா? எனக்கு அப்சல்யூட்லி எனக்கு அது தெரிய மாட்டேங்குது. அப்பத்துல இது பிளாங்கா போயிடுது. இந்த இது சொன்னேன் நான், இது என்ன பிளாங்கா போயிடுது, நான் போய் நோ எஸ்கேப் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமா, இதெல்லாம் அப்பவே இல்ல. இல்ல இதெல்லாம் இருக்கு. ஃபார் யூ ஒன்லி இல்லையா, எல்லாம் டிவோட்டிஸ்க்கு தானே. நான் மாத்திரம் படிச்சுமானே அப்படி, உங்களுக்கு எல்லாம் இது தெரியாம இப்படி பத்ம புராணத்தை அழிக்கப்பட்டு இதெல்லாம் மாதாஜி. அப்பதான் எனக்கு நினைவு வந்து மாதாஜி அனுப்பினாங்க. அது வந்து பிபிடி அந்த போட்டோ காப்பி எடுத்து நான் வந்து கட் பேஸ்ட் பண்ணினேன். இப்ப பஞ்சதத்துவ மாத்திரம் இப்படி எல்லாம் சொன்னேன். இது வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைதாச்சார், கதாதர பண்டித் அண்ட் ஸ்ரீவாசார், கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நம்ம 3 வாட்டி படிச்சோம். இப்ப இங்க இருக்கோம். அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜெய். அனந்த கோட்டி பக்த விருந்தகி ஜெய். ஜெய். ஆச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर ஜெய். हरे कृष्ण महामंत्र की ஜெய். चैतन्य महाप्रभु की ஜெய். श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ஜெய். की श्री राधा गोविंद की जय। अयोध्या श्री रामलला की ஜெய். और प्रेमानंदे हरि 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 बोल। ஹரே ஹரி போல். स्टॉप शेयर அப்ப எப்படி ஆயிடுதுன்னு தெரியல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கெஸ்ட் எல்லாம் வந்து போயிட்டாங்களா, இருக்காங்களா? போயிட்டாங்களா? எல்லாரும் 18 days கோர்ஸ்ல ஜாயின் பண்ண சொன்னடா. யார் வந்தாலும் அவங்களுக்கு பிரசாதம் தான் கொடுக்கணும். எல்லாரும் பிரசாதம் தான். வந்துட்டீங்க இல்லையா, பாத்துட்டீங்க இல்லையா? சொல்லி வைங்க நீங்க அட்லீஸ்ட் மாதாஜிக்கு அப்படி என் பேர்லயே சொல்லுவோம். மாதாஜி வந்து கெஸ்ட் சொன்னோன்னா அவங்க அட்டென்ட் பண்ண சொன்னாங்க. நிறைய டைமிங் இருக்கு, நம்மளோட டைமிங் நிறைய இருக்கு. பெரியவங்களுக்கு இல்லையா, அவங்க வீட்டு குழந்தைகள் அனுப்பட்டும், யாரும் வந்து பயன்பெறட்டுமே. அதனால இப்ப என்னடி பிரபு சொல்லியிருக்காரு, ஒரு ஆளை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு. நிறைய பேர்லாம் கூட்டிட்டு வேண்டாம், நம்மளால ஒரு ஆள் நமக்கு தான் நல்லது. இஸ்கானுக்கு என்ன சொல்லுங்க, யார் இப்ப நீங்க 4 பேர் தான் இருக்கீங்க, சொல்லி கொடுத்தாலும் முதல்ல 20 பேர் 30 பேர் இருந்தா அவளுக்கும் சொல்லி கொடுத்துருந்தா இருக்கணும். அந்த அவ்வளவு பேர் பெனிஃபிட் பண்ணா. அதே எல்லாம் நம்ம லெவல் 3 போனாலும் இல்லை, சில பேர் விட்டு போயிடுறாங்க. சோ இப்படி குறைஞ்சுட்டே வருது. இப்போ 18 days எவ்வளவு 4 கிளாஸ் போயிருக்கு. காலையில 6 மணி, மத்தியானம் 3 மணி, 7 மணி, 9 மணி. இந்த 4 கிளாஸ்ல இருந்தோம் எவ்வளவு பேர் வரீங்க? 1 2 3 4, only 4 students. நீங்க எல்லாம் வந்து ஆக்சுவலி 3 PM மோஸ்ட்லி எல்லாம் 3 PM 7 PM இருக்கீங்க, or 9 PM I don't know. 6 AM இருந்து யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், I don't know, தெரியல. சோ இது என்னன்னா அட்லீஸ்ட் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகட்டுமே இல்லையா? அதோட போர்டம் ஆயிடுறதா என்ன தெரியல. 18 days அவங்க போர் அடிச்சுடுறதா? திருப்பி அப்ப அவங்களே திருப்பி கோர்ஸ் பண்ணலாம். ஒரு வாட்டி உங்களுக்கு ஒரு மாதிரி புரிஞ்சு வரலையா, திருப்பி பண்ணுங்க, செகண்ட் டைம் பண்ணுங்க, புரியும், அது என்னன்னு தெரியும். நம்ம ஸ்கிரிப்சர் தானே, வை ஷுட் பி நாட் லேர்ன் இல்லையா? நம்ம ஏதோ 10 commandments மாதிரி அவ வந்து பத்தி பண்ணதான் வேணும் அந்த மாதிரிலாம் வந்து சொல்றது இல்லையா? ஸோ வி ஷுட் டேக் இன்ட்ரெஸ்ட். எஸ், அப்போ ஆயிடுத்த டைம் சீக்கிரம் ஆயிடுத்து. என்ன சொன்ன மாதிரி இது இல்லையா, ராதிகாஷ்டகம் சொன்னோம் இல்லையா? ஓகே, ராதிகாஷ்டம் நல்லா இருக்கும். அது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு குழந்தைகளோட கிளாஸ்ல எல்லாம் காலையிலயும் எடுத்தேன், பஜன் கிளாஸ்லயும் எடுத்தேன். ஹரே கிருஷ்ணன். ராதிகாஷ்டகம் தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஓ, தமிழ்ல இருக்கே, வெரி குட். தமிழ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு. ஓ, தமிழ்னா அனுமதாஜி ப்ராப்ளம். ஒரு நிமிஷம், இங்கிலீஷே போடுறேன். எல்லாருக்கும் தான் இங்கிலீஷ் தெரியுமே. இங்கிலீஷ் எல்லாரும் தெரியும், தமிழ் வேணா ஆப்ஷனலா நான் அனுப்புறேன். மெயினா குழந்தைகளுக்கு வந்து தமிழ் தெரியாது. நிறைய பேர் ஒரே ஒரு பிள்ளை மாதிரி மேனேஜ் பண்ணுவோம், பாக்கி எல்லாருக்கும் வந்து இது கம்ஃபர்டபுள் வித் இங்கிலீஷ். ஹிந்தி தெரியாது அவ்வளவு. ஸோ அவங்களுக்கு வேண்டி நான் வந்து தமிழ் அவனுக்கு கொடுத்துடுவேன். அதுதான் தமிழ், நீ எடுத்துக்கோ, நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இது வந்து இங்கிலீஷ் அண்ட் இது ஜென்ரலி பீப்புள் ஆர் இன் சான்ஸ்கிரிட் படிக்கிறா அண்ட் இது இல்லையா, இங்கிலீஷ் தெரியும். இதுல யூடியூப் இருக்கு, அதனால நமக்கு இப்ப நேரம் இல்லாததுனால ஐம் நாட் ட்ரைனிங் யூ ஃபார் த பஜன். ஜஸ்ட் பஜன் பாடி அந்த யூடியூப் இருக்கு, நான் இதை போட்டு விடுறேன். கேன் லிசன் டு. நல்லா இருக்கும், மாதாஜி வாய்ஸும் நல்லா இருக்கும். ஷீ இஸ் அ கிட்ஸ் டீச்சர் ஆல்சோ, கிட்ஸ் பஜன் டீச்சர். வெரி பியாரி, என்ன சொல்லுவாங்க, ரொம்ப லவ்விங். இது நல்லா சொல்லி கொடுப்பாங்க. ஒரு 2.5 வருஷமா நாங்க படிச்சுருக்கோம் அவங்க கிட்ட. யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ எல்லாரும் வரலாம். 10 o'clock 10 to எங்கேயோ போயிடுது. ஏன்னா முன்னாடி 3 நாள் தான் இருந்தது. இப்ப நாங்க வந்து நடுவில் 2 நாளும் நாங்க வந்து சும்மா ப்ராக்டிஸ் செஷன் வச்சுக்கோங்க. நிறைய ஆயிடுது. நிறைய ஆனதுனால எங்களுக்கு டைம் படிக்க மாட்டேங்குது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு. ஸோ 10 to 11:15 அப்படி இருக்கும் காலை நேரம். ஓகே, ஹரே கிருஷ்ணன்.
ஹரே கிருஷ்ணன். குழந்தைக்கு பிடிக்கும் ஒரு மாதிரி. ஹரே கிருஷ்ணன். குங்குமாத்த காஞ்சனாப்ஜ கர்வஹாரி கௌரவ பீதநாஞ்சிதாப்ஜ கந்த கீர்த்தி நிந்தி சௌரப பல்லவேஷ சூர சர்வ வாஞ்சிதார்த்த சாதிகா மஹ்யம் ஆத்ம பாத பத்மதாஸ்ய தாசுராதிகா ப்ளீஸ் லெட் மீ சர்வ் அட் யுவர் லோட்டஸ் ஃபீட் ஸ்ரீ ராதிகா पौरविंद कांति निंदी चित्रपट्ट शाटिका कृष्ण मत्त बृंद केली फुल्ल पुष्प वाटिका कृष्ण नित्य संगमात पद्म बंधु राधिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका सौकुमार्य सृष्ट पल्लवाली कीर्ति निग्रह चंद्र चंदनोत्पलेन्दु सेव्य शीत विग्रह स्वाभिमर्श वल्लवीश कामतापबाधिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका विश्ववन्द्य यौवताभिवन्दिता पिया रमा रूप नव्य यौवनादि संपदा नयत्समा शीलहार्द लीलया च सायतोऽस्ति नादिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका रासलास्य गीत नर्म सत्कलालि पंडिता प्रेम रम्य रूप वेश सद्गुणालि मंडिता विश्वनव्य गोपयोषित आलितोऽपि यादिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका नित्य नव्य रूप केली कृष्ण भाव संपदा कृष्ण रागवंद गोप यौवतेषु कंपदा कृष्ण रूप वेश केली लग्न सत्समाधिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका श्वेद कंप कंटकश्रु स्वेद कंप कंटकाश्रु गद्गदादि संचिता मर्ष हर्ष वामतादि भाव भूषणांचिता कृष्ण नेत्र तोषि रत्न मंडनादि दादिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका याक्षनाद कृष्ण विप्रयोग संततोदिता नेक दैन्य चापलादि भाव वृंद मोदिता यत्न लब्ध कृष्ण संग निर्गता की दादिका मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका अष्टकेन यस्त्वनेन नौटि कृष्ण वल्लभा दर्शनेऽपि शैलजादि योषिदानि दुर्लभा कृष्ण संग नन्दितात्मदास्य सीतु भाजनं तं करोति नन्दितादि संचयाशु साजनं मह्यमात्म पाद पद्मदास्य दासुराधिका प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे प्लीज लेट मी सर्व एट योर लोटस फीट श्री राधिका அப்படியே டிரான்ஸ்லேஷன் இருக்கு so you can go through that also அப்படியே one more இதெல்லாம் அஷ்டகம்னா உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன் அதாவது 8 ஸ்டான்ஸா இருக்கும் 9th வந்து பலஸ்ருதி எல்லாம் பலஸ்ருதி மாதிரி 9 ஸ்டான்சஸ் ஓகே ஹரே கிருஷ்ணா நீங்களாம் வந்து தமிழும் இருக்கு தமிழும் அனுப்புறேன் நான் வாஞ்சகல்பத்திரி டெஸ்ட் சொல்லியாச்சு இன்னும் டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் முடிச்சுக்கணும்னு நினைச்சா முடியாது எனக்கு வந்து சீக்கிரம் முடிக்க இதே தெரியாது எனக்கு அவருக்கு 18 days கோர்ஸ்ல அப்படிதான் எல்லாரும் கரெக்டா 1 hour முன்னாடி முடிச்சுடுவா எனக்கு அது நின்றே போகும் எனக்கு ஹரே கிருஷ்ணா இப்ப நாளைக்கு வந்து நம்ம 7th chapter ஆரம்பிக்கும் ஓகே எல்லாம் தேங்க்யூ சோ மச் எல்லாரும் வந்த வாழ்க்கெல்லாம் டைம் எடுத்துன்னு வந்திருக்கள் பாமினி மாதாஜியத்துல கெஸ்ட் அப்போ நீங்க வந்துட்டாள் இல்ல கெஸ்ட் எல்லாம் வந்ததுனாக்கா நீங்க சொல்லணும் அதே போலதான் பத்மா மாதாஜி ஆனா அப்போ சூழ்நிலை எங்க சரியில்லை எவ்வளவு பேருக்கு முடியுமோ நீங்க சொல்லுங்க அட்லீஸ்ட் நீங்க 10 பேர்ட்ட சொன்னா 4 பேர் சரின்னு சொல்லிட்டு 2 பேராவது அப்ளை பண்ணுவோம் ஒருத்தராவது ஒழுங்கா அட்டன் பண்ணுவோம்
அந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த ஒருத்தர் பண்ணினாலும் நமக்கு பெருமை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பகவான் அதுக்கு வந்து நமக்கு கிஃப்ட் வச்சிருக்காரு. அதுதான் நம்ம 18th சாப்டர் வரும்போது தெரிஞ்சிடும். அது இங்க 18th வரத்துக்குள்ள நீங்க லெவல் 1 பண்ணிட்டேன்னா அங்கேயே கிடைச்சிடும் உங்களுக்கு ஆன்சர். பகவான் என்ன சொல்றாரு 18th சாப்டர்ல என்ன அதுக்கு அது ஒரு விடை வச்சிருக்காரு. யார் வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து இவாளெல்லாம் நுழைக்கிறோமோ, நுழைக்கிறது என்ன, அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. They don't know, there's no one to tap them. அப்ப நான் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணாப்புல உங்களுக்கு யாரோ சொல்லிதான் வந்திருக்கேன் இல்லையா, அவளுக்கு நீங்க தான் ஒரு பூஸ்டிங் ஃபேக்டரா இருக்கலாம். ஆஹா இன்னைக்கு நீ சொன்னியே, நான் போனேம்மா, இவ்வளவு நல்லா இருக்கு, இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிருப்போம் இல்லையா அந்த லைஃப்ல, அப்படின்லாம் தோண ஆரம்பிக்கும். So you need not have to feel great about it. பகவானுக்கு தெரியும், ஆஹா உன் மகே அவளும் படிச்சாளா, வெரி குட், உனக்கு அந்த ரிசர்வேஷன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூமா. ஏதாவது இது டவுட் ஏதாவது இருந்தா கேளுங்க. அண்ட் இது நேற்றுக்கே நான் லிங்க் போட்டுனேன், இந்த லிங்க் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். பத்மா மாதாஜி தான் தெரியல அப்படின்னா அவங்க மொபைல்ல என்ன ப்ராப்ளம் இருக்கு, இட் இஸ் ஆல்ரெடி பின் 90 டேஸ்க்கு பின் பண்ணிட்டேன். ஒரு சிப்டர் முடியும் போதும் நம்ம குயிஸ் எழுதணும். ஸோ யூ கேன் டூ தட். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? இட் வாஸ் an interesting chapter. 6வது சாப்டர் வாஸ் இன்ட்ரெஸ்டிங் இல்லையா மாதாஜி? நானும் மாதாஜி என்ன சொன்னேடா? இல்ல மேம், ஹரே கிருஷ்ணா. 7th சாப்டர் will be கொஞ்சம் தான் என்னது டெக்னிக்கல்னா என்னது கொஞ்சம் பிலாசபி இருக்கும். லெட் அஸ் அண்டர்ஸ்டாண்ட். 8th again கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். 9th கொஞ்சம் பிலாசபி இருக்கும். நான் பிலாசபில நல்லா இனிமே வந்து 9th 10th 11th 13 வரும். 13ல கொஞ்சம் பிலாசபி வரும். 15ல கொஞ்சம். ஆனா எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இனிமே பாதை வந்து அதான் சொன்னேனே, முன்னுக்கு போக போக பாதையெல்லாம் நம் கல் இந்த ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிற போது தான் கல்லு முள்ளெல்லாம் குத்தும். அப்புறம் அந்த நடந்துட்டே இருந்தோம்னா அது அதே மாதிரி தானே ரோடு இருக்கும் இல்லையா, பையப்பா அதுக்கெல்லாம் போறாங்களே, அவங்களுக்கு காலையில குத்தும் டெஃபினட்டா. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நடக்கும்போது அதுதான் தெரியும். அப்புறம் அது பழகிட்டோம்னா காலும் பழகும். அதே கல்லு முள்ளு என்னது காலுக்கு மெத்தை அப்படின்னு தானே அவ சொல்றா, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, அந்த மாதிரி ஆயிடும். இந்த பாதை வந்து இனிமே வந்து சாப்டர்ஸ் நமக்கு வந்து ஒரு மாதிரி ஈஸியா போறாப்புல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் எல்லாரும்.